முறை ஐயா தலைமை தாங்கி ஒருத்தரா கூப்பிடுவாரு. இது பதிவு பண்றது, அதனால யாரும் இடையில எதுவும் பேசாதீங்க. ஆமா வந்திருக்குன்னு நினைக்கிறேன். வரைச்சு பேசாதீங்க, பேசினா எல்லாம் கேட்கும். தமிழக மக்கள் அளப்பரிய தியாகியாக பார்த்தார்கள். பதவியிலிருந்து அவர் விலகிய 4ஆம் ஆண்டு திராவிட கழக தலைவர் ஆசிரியர் மகிழ்ச்சி மகிழ்ச்சி. கலைஞர் பெருமானின் அனைவருக்கும் வணக்கம். கலைஞர் பெருமானின் 2ஆம் ஆண்டு கலைஞர் பெருமானின் நினைவேந்தலை தமிழ் முல்லை ஐயா, நீங்க தொடர்ந்து பேசுங்க ஐயா. உங்களுடைய நெட்வொர்க் பேண்ட்வித் ஸ்லோவா இருந்துச்சுன்னா ஸ்டாப் ஆயிடுங்க ஐயா. நீங்க தொடர்ந்து பேசுங்க ஐயா. இது வரல, வீடியோ வரல, அதான் கேக்குறேன். அதாங்க ஐயா, நெட்வொர்க் பேண்ட்வித் ஸ்லோவா இருந்துச்சுன்னா வீடியோ தானா ஸ்டாப் ஆயிடுங்க ஐயா. நீங்க தொடர்ந்து பேசலாம். சரி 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 சரி. அருமை மக்களே, கலைஞர் பெருமான் அவர்களினுடைய 2ஆம் ஆண்டு நினைவேந்தலை கவிஞர்கள் எல்லாம் கூடி ஒரு புகழ் வணக்க கவியரங்கமாக பன்னாட்டு தமிழர் மன்றத்தின் உலக அமைப்பாளர் பெருங்கவிக்கோ பாமு சேதுராமன் ஐயா தலைமையிலே நடத்துகிறோம். நெட்வொர்க் குறையாக பேச பெருமக்களே, இந்த துன்பகரமான சூழ்நிலையில் 2 ஆண்டுகள் கலைஞர் பெருமான் அவர்களை நம்மை விட்டு பிரிந்தாலும் அவருடைய ஆளுமையான செயல்களும், ஆளுமையான சிந்தனைகளும், ஆளுமையான அவர் விட்டு சென்ற இலக்கியங்களும் நம்மை ஆண்டு கொண்டிருக்கின்றன. அந்த பெருமகனை என்ன என்ன நமக்கு ஒரு எழுச்சியும் புத்தெழுச்சியும் நமக்கு கிடைக்கிறது. இதை எப்படி நாம் நிறைவேற்றலாம்? பன்னாட்டு தமிழர் ஒன்று என்று எண்ணிய போது வாராது வந்த மணியாக நமது தமிழீழன் அவர்கள் உங்க பக்கத்துல 2 போன் வச்சிருக்கீங்களா ஐயா? ஆமா, நானும் ஐயா இருக்கோம். கொஞ்சம் தூரமா 2 பேரும் தள்ளி உட்கார்ந்துக்கோங்க ஐயா. சரி, போதுமா? கேக்குதா? கேக்குதுங்க ஐயா, தொடரலாம். தமிழீழனாருடைய ஒரு ஆளுமையின் கீழ் இந்த நிகழ்வு இன்று நடைபெறுகிறது. இந்த நிகழ்ச்சிக்கு கவிஞர் மக்களை அனைவரையும் தெரிவித்து ஒரே நாளில் இந்த நிகழ்வை கூட்டியிருக்கிறோம். அருமை பெருமக்கள் அனைவரும் இங்கே வருகை இருந்துள்ளார்கள். அந்த பெருமக்கள் அனைவரையும் பன்னாட்டு தமிழர் மன்றம் சார்பாக வருக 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 என்று வரவேற்கிறேன். முறையாக கவியரங்கம் தொடர உள்ளது. இங்கு காணொளி
சரியாக இல்லாத காரணத்தினால் ஐயா அன்மியூட் பண்ணிட்டு தொடங்குங்க ஐயா. அன்மியூட் ஆயிடுச்சுங்க உங்க மைக். ஐயா திருவள்ளுவர் ஐயா, அப்பாவுடைய போன் நல்லா இருக்கு, அப்படியே நீங்க அப்பாவுடைய போனை நகர்த்தி வச்சு பேச வேண்டியது தானே? ஐயா அன்மியூட் பண்ணுங்க ஐயா. திருவள்ளுவர் ஐயா, ஐயா அன்மியூட் பண்ணுங்க ஐயா. ஐயா திருவள்ளுவர் ஐயா அன்மியூட் பண்ணுங்க ஐயா. என்னப்பா ஐயா அந்த நோக்கியா 61ல இருக்கீங்க, அன்மியூட் பண்ணுங்க ஐயா. ஐயா அன்மியூட். பண்ணிட்டேன். இப்போ தொடங்க. நீ சரியா பேசலாமா? சரியா இருக்குதுங்க ஐயா, தொடரலாம். மகிழ்ச்சி. இந்த நிலையிலே முறையாக ஐயா பெருங்கவிக்கோர்கள் தலைமை தாங்கி இந்த புகழ் வணக்க நிகழ்வை தொடங்குவார்கள். இந்த நிகழ்வுக்கு வருகை தந்த காணொளி வாயிலாக உலக நாளில் கேட்டுக்கொண்டிருக்கிற அருமை தமிழர்கள் அனைவரையும் வருக வருக என்று வரவேற்று, பன்னாட்டு தமிழர் மன்றத்தின் உலக அமைப்பாளர், தமிழ் இனத்தின் குடிதாங்கி, என்ற இனத்தை ஒன்று சேர்க்காமல் இறுதி வாராமல் என்ற மொழி உலக ஆள வைக்காமல் என்ற உயிரோ போகாது என்று பாடி தன் வாழ்நாள் முழுவதும் தமிழருக்கும் தமிழருக்கும் ஒப்புவித்த பெருமகன் கலைஞர் அவர்களால் அவருடைய திவாகரன் முத்துகிருஷ்ணன் போன்ற பெருமக்களால் நடத்திய விழாக்களில் கலைஞர் பெருமகன் நான் தமிழகத்தில், இந்தியாவில், உலகமெங்கும் அறிவில் பார்க்கிறேன். இவரை போல் தமிழுக்காக ஓடி ஓடி உழைத்த பெருமகனை என்னால் காண இயலவில்லை என்று முத்தாய்ப்பாகிய பேசிய பெருமகன். ராவணனுடைய உருவத்தை நம் குழந்தைகளுக்கு சொல்ல வேண்டுமானால் இதோ நம்முன் இருக்கிறார் பெருங்கவிக்கோ என்று பேசிய பெருமைக்குரிய பெருமகன். சென்னையில் நடந்த நூலக கண்காட்சியிலே தலைவர் கலைஞர் அவர்கள் நான் ஆட்சி பணியில் இருப்பவர இங்கே கீழே இருக்கிற பெருங்கவிக்கோ அரவாணன் போன்ற பெருமக்களோடு இணைந்து பணி செய்வதையே நான் மகிழ்வாக எண்ணுகிறேன் என்று கூறிய ஒப்பற்ற கலைஞர் பெருமகன் வாயால் உருவாய் வளர்ந்தருடைய நமது பன்னாட்டு தமிழர் மன்றத்தினுடைய உலக அமைப்பாளர் பெருங்கவிக்கோ அவர்கள் கலைஞர் புகழ் வணக்க தலைமை கவிதையை தற்போது வழங்குவார்கள். நன்றி. தமிழ் தாய்க்கு வணக்கம். ஆதி மொழி, ஆதி இனம், அகில மொழி தாய் இனத்தை ஓதி அறியா காலம் முன்பே ஆதி மொழி, ஆதி இனம், இந்த அகில முதல் மொழி இனத்தை ஓதி அறியா முதலே முன்பே உலகு காண தந்ததாயே நீதி நெறி ஒழுக்கங்கள் அறந்தோய் நிலைத்த புகழ் பண்பாடு மேதினிக்கே முதலில் இந்த வேள் தமிழ்த்தாய் வணங்குகிறேன். நீதி நெறி ஒழுக்கங்கள் அறந்தோய் நிலைத்த புகழ் பண்பாடு இந்த மேதினிக்கே முதலில் இந்த வேள் தமிழ்த்தாய் வழங்குகிறேன்.
தாய் தமிழின் உருவான தமிழர்க்கோர் கருவான தாய் தமிழின் உருவான தமிழர்க்கோர் கருவான ஓய்வறியா சூரியனாம் ஓய்வறியா சூரியனாம் நம் உயிர் கலைஞர் பற்றி பாட தோய்ந்தே தேன் பாக்கலினை தொடுக்க வந்த பாவலர்கள் வாய்மணக்கும் எம் செந்தமிழால் வணங்குகிறேன், உண்மையெல்லாம் வணங்குகிறேன், வாழ்த்துகிறேன். விண்மீன்களையும் எண்ணிடலாம், வெளிவானத்தும் நடந்திடலாம், மண் பூமித்தாய் இயற்கையினை மதிப்பிட்டேதான் அளந்திடலாம். எண்ணத்தின் மேல் வேகத்தின் எல்லை தனையும் கணக்கிடலாம். கண்மணி நம் தமிழ்கோ கலைஞர் பணி கரை கண்டிடவே இயலாது. விண்மீன்களையும் எண்ணிடலாம், வெளிவானத்தும் நடந்திடலாம், மண்பூமித்தாய் இயற்கை தன்னை மதிப்பிட்டேதாம் அளந்திடலாம். எண்ணத்தின் மேல் வேகத்தின் எல்லைதனையும் கணக்கிடலாம். கண்மணி நம்கோ தமிழ்கோ கலைஞர் பணி கரை கண்டிடவே முடியுமாமோ? சொல்லாற்றலிலே பெரியார், சொல்லாற்றலிலே பேரறிமா. கலைஞர் சொல்லாற்றலிலே பேரறிமா, சுடற்கதிர் வென்ற செயலறிமா. கல்விதேர் ஆற்றல் அறிவறிமா, வெள்ளாற்றலிலோ வினை அறிமா. வெற்றி சேர் வாகை சூழறிவான். பல்லாற்றல்களும் ஒருங்கிணைந்த பகுத்தறிவு அறிவா நம் கலைஞர் என்றோ. ஒருங்கிணைந்த பகுத்தறிவு அறிவா நம் கலைஞர் என்றோ. எழுத்துத்துறையின் மகாஞானி, எழுச்சி தமிழர்களின் எழுத்தாளி. விழுப்பத்து ஒழுக்கம் புகழ்ஞானி, விழுப்பத்தின் ஒழுக்க புகழ்ஞானி, விழுமிய நட்பின் அச்சாணி நம் கலைஞர். விழுப்பத்துக்கோர் ஒழுக்க புகழ்ஞானி, விழுமிய நட்பின் அச்சாணி. தொழு தகைமைக்கோர் பண்பு ஏறி கிளர்ச்சி புரட்சி உயர் ஞானி. புரட்சி உயர் ஞானி. விழுதுகளாம் தம் உடன்பிறப்பு வீரர்கள் தம்மின் நாத ஓசைமணி. விழுதுகளாம் அவர் உடன்பிறப்பின் வீரர்களாம் ஓசை நாதமணி. கடல் அலைகள் தான் ஓய்ந்திடலாம், கலைஞர் உழைப்பே ஓயாதே. கடல் அலைகள் தாமும் ஓய்ந்திடலாம், ஆயின் கலைஞர் உழைப்போ ஓயாது. படர்வான் பகலவன் சாய்ந்திடலாம், பணிசை கலைஞர் சாயாரே, பணிசை கலைஞர் ஓயாரே. தடம்பதி காலமும் தவறிடலாம், தவறிலா கலைஞர் மாசிலரே. தடம்பதி காலமும் தவறிடலாம், தவறில்லா கலைஞர் மாசிலரே. உடன்பிறப்புக்கள் அவர் உடம்பே, உடன்பிறம்பே ஒண்டமிழ் தாயோ அவர் உயிரே. உடன்பிறப்புக்கள் அவர் உடம்பே, ஒண்டமிழ் தாயோ அவர் உயிரே. மலையில் சுரக்கும் சுனை அமுதோ கலைஞர், மலையில் சுரக்கும் சுனை அமுதோ. மணக்கும் இயற்கை தாய்ப்பாரோ,
நிலையில் திரியா நிறை விளக்கோ, நிகரில் இணையில் அறவிளக்கோ, கலைகள் அனைத்தும் ஓர் வடிவாய் கலைஞர் மூக்கா ஆனாரோ, தலைவர் கலைஞர்க்கோ நிகராய், தலைவர் கலைஞர்க்கோ நிகராய், இந்த தாரணி மற்றொரு தலைவருண்டோ, இந்த தாரணி மற்றொரு தலைவருண்டோ. இளமை காலம் திராவிடத்தில் இயக்கம் தனிலே போராட்டம், இளமை காலம் திராவிடனில் இயக்கம் தனிலே போராட்டம், அளப்பரிய ஆற்றல் படிப்படியாய் அரசியல் வளர்ச்சி போக்கிலே உளம்பதி தந்தை பெரியார்கள் உள்ளொளி அண்ணா பயிலரங்கம் வளம்பதித்தேதான் நடந்த நிலை வரலாற்றின் படிக்கட்டுகளே. வரலாற்றின் முதன்மை ஒளிவிளக்கு நடக்கும் வைர விழா சட்டமன்றம் கண்டவர், தலைமையேற்ற ஆளுமையால் நிலைத்த களம் வெற்றி கண்ட பெருமகனார், முரசறைந்து புறநெறியை முதல் உலகமெல்லாம் பரப்பியவர். இவருக்கு இணையாய் உலகரங்கில் எவரை யாமும் சொல்ல முடியும்? மிகை வஞ்சம் செய்தாரும் அறிந்தே வெற்றி மனம் தலைக்குனிய, நகைச்சுவையால் திருத்துகின்ற இன்னா ஆடுவோர்க்கும் நன்றே செய், பகைச்சுவை பாராட்டாத ஈடில் படிப்பினை செய் தவமகன் நம் கலைஞர் வகை சட்ட பேரவையின் வைர விழா பெற்று உயர்ந்த பெருமகனே. உலகத்தில் எந்நாடும் கலைஞர் உயரத்தில் எவருமில்லை, நலமெல்லாம் தமிழர்க்காய் வாழும் நாளெல்லாம் உழைத்த மகன், நலமெல்லாம் தமிழர்க்காய் வரவே நாளெல்லாம் உழைத்த மகன், வளம் வரும் நம் தமிழ் மாறி, வளம் வரும் நம் நல் தமிழ் மாறி என்றும் வாழ்கின்ற கவிவானம், வளம் வரும் நல் தமிழ் மாறி என்றும் வாழ்கின்ற கவிவானம். நிலம் தமிழ் தாய் இவர் பிறந்தார், இதே நிறைவேறு தமிழருக்கு. நிலம் தமிழ் தாய் இவர் பிறந்ததே நிறைவேறு தமிழருக்கு. படிப்படியாக நடந்து வந்தார், பருவகாலம் பயின்று வந்தார், துடிதுடிப்பாக முயன்று வந்தார், துன்ப வெள்ளம் நீந்தி வந்தார், இடித்தவரையும் கடந்து வந்தார், இதய கொள்கை ஏந்தி வந்தார், முடிவுகள் தலைமைக்கே முயன்றார், முடிவில்லாத கீர்த்தி பெற்றார். கல்வி கேள்வி அறிவியலில் கலைத்துறை வியக்கும் வானத்தில் நல்ல முதற்கவி இசைப்பாடல் நற்றமிழ் சமுதாயம் வளர்க்கும் வெறுசிறு கலைகள் நாவல்கள் உலகின் வரலாற்று புதினங்கள் சொல்லேர் உழவர்தான் தமிழர்தான் நெஞ்சங்கள் தூய்மை செய்துள்ளவர் இவரை போல உலகில் எவரும் இல்லை. எல்லா துறையிலும் நின்ற மகன், எல்லா துறையும் வென்ற மகன், எல்லா நிலையும் நின்ற மகன், நெஞ்சம் வாழும் என்றும் வாழும் நல்ல மகன். நூற்கள் பல்துறை எழுதுவதில் நோட்ட தவம் செய் பெருமகனே, ஆற்றல் சிறந்த முதல் மகனே, அறிவார் பண்பார் தலைமகனே, போற்றி அணியம் செய்வதிலும் புதுமை அன்றாடம் சேர்வதிலும் ஊற்றுக்கண்ணாய் வாழ்ந்த மகன், புரட்சி தமிழரை சபைத்த மகன். இயக்கம் திமுக கழகத்தில் இதயமாக தாய் தந்தை நயக்கும் பெரியார் அண்ணாவின் நம்பிக்கையின் மூச்சாகி தயக்கமின்றி தலையினையும் தண்டவாளம் தனில் வைத்து வியக்கும் வகையாய் திமுக விடிவெளியாக தமிழ்நாட்டிற்கு தந்த மகன். மலையே சாய்ந்ததை போன்ற மாபெரும் அண்ணா போகும்போதில் மலைக்காமல் நம் திமுக கழகத்தை மாற்றாரெல்லாம் போற்று வகை தலைமை தாங்கி திமுக தாயை மலடி ஆக்காமல் நிலைக்க வைத்தே தமிழகத்தை நெரிசேர் உறுதிகாத்த கலைஞர் கோவை. தளர்ச்சியே இன்று இரவு பகல் தாயுதம் மக்களை காப்பது போல் வளர்த்து கழகம் இந்தியாவே மாப்புகள் சூட்டும் நேரத்தில் வளர்த்த கிடாய்கள் மார்பினிலே வந்தே பாயும் தன்னை போல் களத்தில் காலை வாரிவிட்டார். கயமையையும் வென்றவர் கலைஞர் என்றோ. தீட்டிய மரத்தில் பதம் பார்க்கும் சிறுமை தீமை நெஞ்சத்தார் காட்டிக் கொடுத்தே கழகத்தினை கவிழ்க்க நினைத்த நன்றி கொன்ற ஈட்டிய திமிரை வென்ற மகன்.
நிலைக்கும் வகையில் கழகத்தை சூட்டும் மகுடம் என செய்த தோன்றல் கலைஞர் தலைவர் என்றோ. சிந்தனை சிற்பிகள் கோடி பேர் சேர்ந்தவர் ஒருவர் கலைஞர் என்றோ. சிந்தனை சிற்பிகள் கோடி கோடி பேர் சேர்ந்தவர் ஒருவர் கலைஞர் என்றோ. முந்தியே நெருக்கடியால் தம்மை மூழ்கடித்திடவே நினைத்தார்க்கும். முந்தியே நெருக்கடியால் தம்மை மூழ்கடித்திடவே நினைத்தார்க்கும். தந்திரத்தாரை மன்னித்தே தகுதி இந்திரா தலை சேர்ந்து இந்திய ஒருமைப்பாட்டிற்கு இருகை ஈந்தவர் கலைஞர் என்றோ. மொழிப்போர் தனியிலே முன்னின்றார். மொழி தமிழ் இந்திய ஆட்சி ஏற்க வழி வகை களம் கண்டார். வாடிய பயிர்கான் வள்ளலாராய் மொழிநிகர் ஏழை எளியவர்க்கு வேண்டிய செய் புதுமை வள்ளலாக வழியஞ்சித்தான் வாழ்வறியார் பயன்தரும் மருதினம் கலைஞர் என்றோ. இந்திய அரசியல் களம் இன்றும் ஏக இந்தியாவாயிருப்பதற்கு இந்திய அரசியல் களம் இன்றும் ஏக இந்தியாவாய் இருப்பதற்கு தந்தரல் ஒருமைப்பாட்டினுக்கும் தகுதியாய் சேர்ந்தல் பிரதமர்கள் வந்து ஆட்டிடவே வகைகளிலே வகுத்த அரசியல் வழி வகுத்தவர் செந்தமிழ் கோ நம் கலைஞர் என்றோ. திசை இவர் இதனை மறுப்பார் யார்? உன்னையே நீ அறிவாய் என உரைத்த சாக்ரட்டிஸ் சான்றோர் சாக்ரட்டிஸ் மொழியை தன் வசத்தில் தனதாக்கி தானே அதற்கு சான்றாகி என் உயரம் எனக்கே தெரியும் அன்றே என்று இந்திய அரசியலில் என் உயரம் எனக்கே தெரியும் அன்றே இந்திய மகுடங்கள் என்றே கூறி அன்றே இந்திய மகுடத்தை முன்வர மறுத்தே தமிழருக்கு முழுவாழ்வும் வாழ்ந்த உடை ஞானி நம் கலைஞர் என்றோ. முக்கரல் சந்திப்பில் ஐயன் முப்பாலும் வையகம் அறிய முப்பாலும் திருவள்ளுவரை வையகம் அறிய செக்கர் வானத்து கதிரோன் திக்கத்தில் தான் ஒளி வீச தக்கரல் திருக்குறள் புகழ்வார சான்றுகள் கோட்டங்கள் தானே விக்கவை கண்டார் இவரை போல் தமிழருக்கு வேறு யாரும் உழைத்ததுண்டோ. காலம் என்றன் வாழ்நாளும் கலைஞர் பற்றியே எழுதுகிறேன். காலம் என்றன் வாழ்நாளும் கலைஞர் பற்றியே எழுதுகிறேன். வாளறி வந்த தமிழ் சுரங்கம் வாளறிவன் கலைஞர் தமிழ் சுரங்கம். வற்றா ஜீவன் நதியாவார் ஞானமெல்லாம் பெருக்கெடுக்கும் நம்மின் கலைஞர் போல் தலைவர் இளையன்பேன். ஞானமெல்லாம் நம்மின் கலைஞர் போல் தலைவர் அவர் என்றும் வாழ்வார். நானிலம் வீழ்ந்தும் அவர் என்றும் வாழ்வார். வணக்கம். அடுத்து கலைஞரின் புகழ் பற்றி பாட வருகை இருக்கும் கவிச்சிகம் கண்மதியன். கவிதைக்கோர் கவிச்சிகம். இவர் கவிதைக்கோர் கவிச்சிகம். கவிதைக்கு மட்டுமல்ல கண்மதியன் தமிழுக்கும் சிங்கம்தான். கண்மதியன் தமிழுக்கும் சிங்கம்தான். புவியிலே பல்துறைக்கும் புறம்போட்ட சிங்கமான புவியிலே பல்துறைக்கும் புறம்போட்ட சிங்கமான நம் கலைஞரை பற்றி கைவார வருகிறார். வருக கவி தருக. கவிச்சிகம் கண்மதியன் கேக்குதுங்களா? சொல்லியா சொல்றேன் பாட வேண்டியதானே? கேக்குதா? கேக்குது. சரி, தமிழை வாழ்த்துகிறேன். வான்புகள் கொண்டிட்ட வண்டமிழ் தாய் உன்னை நான் புகழ்தல் நன்றோ நவில். தலைமையை வாழ்த்துகிறேன். உருளும் கவிஞன் பெருங்கவிக்கோவெனும் சேதுராமன். உருளும் கவிஞன் பெருங்கவிக்கோவெனும் சேதுராமன். காற்றாய் பரப்பார் கனலாய் கொதிப்பார் தூற்றுவார் தமிழனில்
தூசண மிதிப்பார். அணைக்கட்டில்லா அவரது நடையே, அணைக்கட்டு இல்லா அவரது நடையே, இணைந்து நடக்கும் இத்தமிழ் படையே. முத்தமிழறிஞர் கலைஞர். பெரியாரின் தொண்டன் நீ, பெரியாரின் தொண்டன் நீ, பேரறிஞர் அண்ணாவின் இளவல் நீ. பெரியாரின் தொண்டன் நீ, பேரறிஞர் அண்ணாவின் இளவல் நீ. சாதிய நரியாரின் வலையெல்லாம், சாதிய நரியாரின் வாழையெல்லாம் ஒட்ட நறுக்க வந்த அரிமானி. பெரியாரின் தொண்டன் நீ, பேரறிஞர் அண்ணாவின் இளவல் நீ. சாதிய நரியாரின் வாழையெல்லாம் ஒட்ட நறுக்க வந்த அரிமானி. மடமை இருள் கிழிக்க வந்த எழு ஞாயிறு நீ, மடமை இருள் கிழிக்க வந்த எழு ஞாயிறு நீ. இந்தியனை நுழைய விடாது எரித்த எரிமலை நீ, இந்தியனை நுழைய விடாது எரித்த எரிமலை நீ. செந்தமிழை செம்மொழி என்று உயர்த்தி உயர்ந்தாய் நீ, செந்தமிழை செம்மொழி என்று உயர்த்தி உயர்ந்தாய் நீ. பாரினிலே திருக்குவளை மலராய் கண் மலர்ந்தவனே, பாரினிலே திருக்குவளை மலராய் கண் மலர்ந்தவனே. இளமை தென்றல் 17 வயதினிலே சமூக நீதி எனும் கொள்கை நெஞ்சில் ஏந்தி ஈரோட்டு பெரியாரின் தாள் பற்றி நடந்தவனே. 17 வயதினிலே சமூக நீதி எனும் கொள்கை நெஞ்சில் ஏற்றி ஈரோட்டு பெரியாரின் தாள் பற்றி நடந்தவனே. நம் பெர்னாட் ஷா பேரறிஞர் அண்ணாவின் தோள் பற்றி தொடர்ந்தவனே, எங்கே போனாய்? நம் பெர்னாட் ஷா பேரறிஞர் அண்ணாவின் தோள் பற்றி தொடர்ந்தவனே, எங்கே போனாய்? தீண்டாமை கொடுமைகளை தீயெனவே தீண்டியவன், தீண்டாமை கொடுமைகளை தீயெனவே தீண்டியவன். பழமை என்னும் வேண்டா பொய் நரிகளையே வேங்கை என வீழ்த்தியவன், பழமை என்னும் வேண்டா பொய் நரிகளையே வேங்கை என வீழ்த்தியவன். புதுமை புயலாய் தாண்டாத மடமைகளின் எல்லைகளை தாண்டியவன், புதுமை புயலாய் தாண்டாத மடமைகளின் எல்லைகளை தாண்டியவன். தமிழர் நெஞ்சில் தீந்தமிழின் தமிழகம் மான வாழ்வை தூண்டியவன், எங்கே போனாய்? ஆணுக்கு பெண் அடிமை அல்ல என்றே சொத்துரிமை தந்த தந்தை, ஆணுக்கு பெண் அடிமை அல்ல என்றே சொத்துரிமை தந்த தந்தை. ஊன் உயிராம் தமிழை செம்மொழியாக்கி பெருமை சேர்த்த செம்மொழி பிள்ளை. மாநில சுயாட்சிகொள் கைதன்னை, மாநில சுயாட்சிகொள் கொள்கை தன்னை மன்னறிய செய்த மாவீரன். மாநிலத்து முதல்வராய் விடுதலை நாள் கொடியேற்றிய வீரன், மாநிலத்து முதல்வராய் விடுதலை நாள் கொடியேற்றிய புது நக்கீரன். மானமிகு சுயமரியாதைக்காரன் என மார்தட்டிய மார்பு எங்கே? மானமிகு சுயமரியாதைக்காரன் என மார்தட்டிய மார்பு எங்கே? மானுடற்காய் எரிமலை மையினாலே எழுதி மாய்த்த விரல்கள் எங்கே? மானுடற்காய் எரிமலை மையினாலே எழுதி மாய்த்த விரல்கள் எங்கே? நாணமிலா வர்ணபேத நாகத்தை நறுக்கிய உன் நாக்கும் எங்கே? நாணமிலா வர்ண பேத நாகத்தை நறுக்கிய உன் நாக்கும் எங்கே? வானம் என்ன பூமி என்ன அஞ்சிடாது நடந்தாய் அந்த நடையும் எங்கே? வானம் என்ன பூமி என்ன அஞ்சிடாது நடந்தாய் அந்த நடையும் எங்கே? தமிழாந்து தொடக்கம் தை திங்களென தடம் பதித்தாய், எங்கே போனாய்? தமிழனை இங்கு அர்ச்சகனாக்கிய, தமிழனை இங்கு அர்ச்சகனாய் ஆக்கி வைத்த தமிழ் மறவ, எங்கே போனாய்? சமூக நீதி காத்திடவே வாழ்ந்திட்ட சரித்திரமே, எங்கே போனாய்? இமையாக இருந்தவனே தமிழகம் முகவரியே, எங்கே போனாய்? இமையாக இருந்தவனே தமிழகம் முகவரியே, எங்கே போனாய்? இருக்கையிலும் இட ஒதுக்கீட்டுக்கான எத்தனையோ போரில் வென்றாய், இருக்கையிலும் இடஒதுக்கீட்டுக்கான எத்தனையோ போரில் வென்றாய். இறந்த பின்னும் இட ஒதுக்கீட்டுக்காக இறுதி போர் நடத்தி வென்றாய். இருந்தாலும் 1000 பொன் யானையது இறந்தாலும் 1000 பொன்னாம். ஒரு நாளும் கதிரவனை பனித்துளியும் மறைந்திடாதே, என்றும் வாழ்வாய். இடி மின்னலுக்கு அஞ்சுமோடா இமயமலை, இடி மின்னலுக்கு அஞ்சுமோடா இமயமலை, வானின் இருமலன எண்ணுமடா அந்த மலை. இடி மின்னலுக்கு அஞ்சுமோடா இமயமலை, வானின் இருமலன எண்ணுமடா அந்த மலை. அடிமேலே அடித்தாலும் வளையுமோடா, வானம் அடிபெயர்த்து பூமி மீது வீழுமோடா. அடிமேலே அடித்தாலும் வளையுமோடா, வானம் அடிபெயர்ந்து பூமி மீது வீழுமோடா. 7 வண்ண வானவில்லும் நிமிராது, 7 வண்ண வானவில்லும் நிமிராது, அது எத்தனை பேர் இழுத்தாலும் ஒடியாது. 7 வண்ண வானவில்லும் நிமிராது, அது எத்தனை பேர் இழுத்தாலும் ஒடியாது. வேளமென புறப்பட்ட கலைஞரையும் ஒரு வேலை போய் அசைத்திடவும் முடியாது. பெரியாரின் பாதத்தில் பூத்தவண்டா, பெரியாரின் பாதத்தில் பூத்தவண்டா,
கலைஞர் பேரறிவு சுரங்கத்தை காத்தவன்டா. அறிவார்ந்த நெறிமுறைகள் அவன் பாதை, அதை அறியாதார் புலம்போதோ குடிபோதை. சத்தியத்தின் பாதைக்கு சாவில்லை, சத்தியத்தின் பாதைக்கு சாவில்லை என்ற சக்தியாலும் அதை தடுக்க போவதில்லை. நித்திரையில் இறங்கும் மக்கள் விழிக்கும் மட்டில், நித்திரையில் இருக்கும் மக்கள் விழிக்கும் மட்டில் பெரியார் நெஞ்சுறுதி கலைஞரையும் விட்டதில்லை. பகுத்தறிவு பாதை வந்த சூரியன்டா, பகுத்தறிவு பாதை வந்த சூரியன்டா. கலைஞர் பாடுபட்டால் மடமையூரில் மறையுமடா. தொகுப்பாக சுற்றி வரும் மேகமெல்லாம், தொகுப்பாக சுற்றி வரும் மேகமெல்லாம் காற்று தொட்டாலே கரைந்தோடி கரையுமடா. எலி குடைந்து இமயமலை சரிவதில்லை, எலி குடைந்து இமயமலை சரிவதில்லை. யாரும் ஏணி வைத்து வானம் போய் சேர்வதில்லை. எலி குடைந்து இமயமலை சரிவதில்லை, யாரும் ஏணி வைத்து வானம் போய் சேர்வதில்லை. அலைமோதி தலைவரித்தே ஆடினாலும் மோதும் அருகம்புள்ளால் ஆலமரம் சாய்வதில்லை. என்றும் வாழ்வாய் வாழ்வாய். நன்றி, வணக்கம். நன்று பாக்கள். நன்றி, வணக்கம். கவிச்சிங்கா, நன்று பாக்கள் உன் பாக்கள், என்றும் நின்ற பாக்கள் நிற்கும் பாக்கள் உன் பாக்கள். பாடி நீடூடி போதுமாப்பா. அடுத்து தமிழ் இயலன். தமிழ் இயலன் தனித்தமிழில் தனித்தமிழின் தனித்தமிழர் பெருஞ்செயற்கோ. தமிழ் இயலன் நம் தமிழ் இயலன் தனித்த தமிழர் பெரும் செயற்கோ, தனித்த தமிழர் பெரும் செயற்கோ. தமிழ் இயலன் போல ஒரு தமிழரை காண்பது அரிது. அத்தகைய தமிழ் இயலனே, இனித்த தமிழ் ஏரறிமாவே, இனித்த தமிழ் ஏரறிமாவே, உம் பாடல் என்றென்றும் இருக்கின்ற பாடல். கலைஞரை பற்றி பாட அழைக்கின்றீர் உன்னை. வருக தமிழ் தருக. கல் தேய்த்து தீகண்ட காலம் தொட்டு, கல்வெட்டு ஓலைகளின் வடிவம் தொட்டு, நல்ல சொல் தொட்டு நிற்கின்ற தமிழ் தாயே, உன் தாழ் தொட்டு பணிகின்றேன் வாழ்த்திடம்மா. பன்னாட்டு அளவினிலே தமிழ் பணியை பாங்காக கொண்டு சென்ற பெருமணியே, பன்னாட்டு அளவினிலே தமிழ் பணியை பாங்காக கொண்டு சென்ற பெருமணியே, எந்நாட்டு தமிழாக இருந்த போதும் ஏந்தி அதை அழைக்கின்ற தமிழ் அணியே, பொன்னாக உன்மீசை ஒளி வீசும், பொன்னாக உன்மீசை ஒளி வீசும் பொருளாய்ந்த வாமூசே எம்படக்கம். கவியரங்கை ஒருங்கிணைப்பு செய்வதிலே கனிவோடு இயங்கி நிற்கும் பெருந்தகையாம் திருவள்ளுவர் ஐயாவுக்கும் எம்பணக்கம். கண்ணல் மொழி பேசி நின்ற கலைஞரையே வாழ்த்துரைக்கும் கவிஞருக்கும் எம்பணக்கம். இன்னலை இடைமறந்து இசைத்தமிழை, இன்னலை இடைமறந்து இசைத்தமிழை இணையத்தில் கேட்க வந்தோர்க்கு எம்பணக்கம். கலைஞர் இங்கு இல்லை என்றால் என்ன என்ற கருத்தான கேள்வி ஒன்றை எழுப்பி நின்றேன். கலைஞர் இங்கு இல்லை என்றால் என்ன என்ற கருத்தான கேள்வி ஒன்றை எழுப்பி நின்றேன். அலை அலையாய் பல விடைகள் கிடைத்தனவே, அதை இங்கு கவித்தமிழில் கூறி நின்றேன். கலைஞர் வரவில்லை என்றால் ஆட்சியிலே கள்ளமான நூல் கொண்டோர் நுழைந்திருப்பார். கலைஞர் வரவில்லை என்றால் ஆட்சியிலே கள்ளமான நூல் கொண்டோர் நுழைந்திருப்பார். கல்வியிலே கலைகளிலே மட்டுமின்றி காணுமிடம் எல்லாம் அவர் புகுந்திருப்பார். வளை பின்னும் ஆற்றல் உடை வஞ்சகர்கள் வசதிகளை பெருக்கி நம்மை வதைத்திருப்பார். கலைஞர் இங்கு இல்லை என்றால் என்ன என்ற கருத்தான கேள்வி ஒன்றை எழுப்பி நின்றேன். கலைஞர் வரவில்லை என்றால் நாட்டினிலே பெருந்தீமை புராணத்தால் வந்திருக்கும். விலை பேசி தம் அறிவை விற்பதற்கு நம் சொத்து அனைத்தையுமே அழித்திருப்பார். கலைந்து போய் கிடக்கின்ற வடநாட்டு மாநிலம் போல் நம் நாட்டை கெடுத்திருப்பார். கலைந்து போய் கிடக்கின்ற வடநாட்டை போல் வடநாட்டு மாநிலம் போல் நம் நாட்டை அழித்திருப்பார். கலைஞர் வரவில்லை என்றால் நாட்டினிலே தமிழ்நாடு தமிழ் தேசாய் இருந்திருக்கும். கலைஞர் வரவில்லை என்றால் நாட்டினிலே தமிழ்நாடு தமிழ் தேசாய் இருந்திருக்கும். தொலையாத புகழுடைய அண்ணாவின் தொலைநோக்கு காத்ததிலே பெருமை கொண்டார்.
மலையளவு நன்மைகளை மக்களுக்கு வழங்கியதில் கலைஞருக்கு பங்கு உண்டு. சூத்திரராய் அவர் ஒதுக்கி வைத்தவர்க்கு சூத்திரமாய் இவர் இருந்து உயர்த்தி விட்டார். சூத்திரராய் அவர் ஒதுக்கி வைத்தவர்க்கு சூத்திரமாய் இவர் இருந்து உயர்த்தி வைத்தார். கலைஞர் இங்கு இல்லை என்றால் என்ன என்ற கருத்தான கேள்வி ஒன்றை எழுப்பி நின்றேன். அலை அலையாய் பல விடைகள் கிடைத்தனவே, அதை இங்கு கவித்தமிழில் கூறி நின்றேன். அடங்காத அவர் செய்த ஊழலெல்லாம் அடக்கி வைத்து சொல்வதிலே வெற்றி கண்டார். சிறு தவறு கலைஞரிடம் கண்டுவிட்டால் மலையளவாய் அதை ஊதி மகிழ்ந்து நின்றார். சூழ்ச்சிகளை பல செய்து அழிப்பதற்கு திட்டமிட்ட பலரை இவர் வென்று நின்றார். சூழ்ச்சிகளை பல செய்து அழிப்பதற்கு திட்டமிட்ட பலரை கலைஞர் வென்று நின்றார். சாணக்கிய வழிகளுக்கு எதிராகவே திருக்குறளை தமிழ் நெறியை தூக்கி வைத்து ராவணன் சார் அசுரரெல்லாம் நம் இனமே நன்றாக நம் மனதில் ஏற்றி வைத்தார். தீபாவளி எனும் கொடுமை நாளுக்கென்றும் வாழ்த்திடாமல் புதிய நெறி வகுத்து சென்றார். தீபாவளி எனும் கொடுமை நாளுக்கென்றும் வாழ்த்திடாமல் புதிய நெறி வகுத்து சென்றார். ஆனாலும் தமிழ் மக்கள் நமது நாட்டில் 5 முறை முதல்வராக ஆக்கி வைத்தார். அவரை 5 முறை முதல்வராக ஆக்கி வைத்தார். கலைஞர் இங்கு இல்லை என்றால் என்ன என்ற கருத்தான கேள்வி ஒன்றை எழுப்பி நின்றேன். திரைத்தமிழை இவர் கையில் எடுக்கவில்லை எனும் நிலை இருந்திருந்தால் வெண்திரையில் பேஷ் சேமமாக இருந்திருக்கும். திரைத்தமிழை இவர் கையில் எடுக்கவில்லை எனும் நிலைமை இருந்திருந்தால் வெண்திரையில் பேஷ் சேமமாக இருந்திருக்கும். ஆத்துக்கதை சோத்துக்கதை ஆகியிருக்கும். வள்ளுவர்க்கு கோட்டம் பெற வாய்ப்பே இல்லை. ராமருக்கு பெருங்கோயில் வைத்திருப்பார். குமரியிலே வள்ளுவனார் நிற்கும் இடம் கிருஷ்ணனது தோற்றத்தை கொண்டிருக்கும். பாடத்தில் படிப்பினில் துறைகள் எல்லாம் மனுவென்னும் கொடுநீதி நின்றிருக்கும். புறமென்றும் அகமென்றும் இன்றிருக்கும் பாடமெல்லாம் புதைகுழிக்கு சென்றிருக்கும். கலைஞர் இங்கு இல்லை என்றால் என்ன என்ற கருத்தான கேள்வி ஒன்றை எழுப்பி நின்றேன். அலையலையாய் பல விடைகள் கிடைத்தனவே, அதை இங்கு கவித்தமிழில் கூறி நின்றேன். அரசு பணி ஏழையர்க்கு இல்லை என்ற கொடுமை நிலை இந்நாட்டில் நிறைந்திருக்கும். பரபரப்பாய் பள்ளி செல்லும் நிலைமை மாற்றி பரதேசி கோயில்களில் நின்று இருப்போம். புதியதொரு கல்வி எனும் கொடுமையினை புத்தியில்லா வடவர்கள் இன்று கொண்டு வந்தார். கொண்டு வந்தார். மும்மொழி எனும் பெயரில் இந்தியினை மூளையிலே திணிப்பதற்கு வழிகள் கண்டார். எம் தலைவர் இந்நேரம் இருந்திருந்தால் இடிபோன்று வரலாற்றை தந்திருப்பார். சூழலது பெருமைதனை போக்குதற்கு சூழ்ச்சிவல செய்கின்றார் கைபர் வந்தோர். எம் தலைவர் இருக்கையிலே இது போன்ற செயல் செய்ய ஒரு நாளும் துணிந்ததில்லை. கலைஞர் இங்கு இல்லை என்றால் என்ன என்ற கருத்தான கேள்வி ஒன்றை எழுப்பி நின்றேன். சங்கத்தின் தமிழுக்கு உரைகள் தந்தார். குரல் வழி குரலுக்கும் ஓவியமாம் தங்கமாய் தமிழ் நூல்கள் தந்து சென்றார். வேறொருவர் அவரிடத்தில் இருந்திருந்தால் வேத நூல் இந்நாட்டில் மிகுந்திருக்கும். அவர் மொழியை, அவர் வழியை, அவர் குரலை என்னாலும் போற்றிடுவோம் நெஞ்சில் ஏற்றி. கலைஞரது கனவுகளை நனவாய் மாற்ற காலமெல்லாம் நடந்திடுவோம் தமிழாய் மாற்றி. நன்றி, வணக்கம். பாருங்க. எப்படியும் கவிதையுடைய ஏற்றத்தை பாடுவது தமிழ் இயலா? உப்பளத்தின் சுவைதொட்டு உத்தமனின் அவை தொட்டு செப்பரிய கைபாடினாய் தமிழ் இயலா?
கலைஞரின் செயல் வல்லமை போல, செந்தமிழ் இனிமை போல உன் கவிதை வாழியரோ வாழியரோ ஈடுபடும். அடுத்து கவிஞர் குடியாத்தம் குமணன். குடியாத்தம் குமணன் நல் கோப்புலவர் கோமகன்தான். நற்றமிழை விடிவாக்கும் நவைச்சுவைக்கோ, நற்றமிழில் விடிவாக்கும் நவைச்சுவைக்கோ வேல் குமணா வருக பாரு. கவி சொல்லுங்க. குமணன் பாரு. முத்தமிழை மூச்சாகவும் பேச்சாகவும் வாழ்வீச்சாகவும் கொண்ட வாமுசே வாழ்நாள் முழுதும் சேவகர் ஐயா அவர்களுக்கு, உலகத் தமிழரின் தலைவராக விளங்கக்கூடிய ஐயா அவர்களுக்கு என் முதற்கண் வணக்கம். தமிழ்தாய் வாழ்த்து. எட்டுகின்ற உயரத்துக்கு ஏணி தேவையில்லை, இயல்பான உண்மைக்கு ஞானி தேவையில்லை, முக்கணி சாற்றுக்கு சீனி தேவையில்லை, உண்ணா நோன்பு இருக்கையிலே தீனி தேவையில்லை, ராமனுக்கு முடிசூட்ட கூனி தேவையில்லை, வான்வெளி பயணத்துக்கு தோணி தேவையில்லை, இதயங்களை இணைப்பதற்கு ஆணி தேவையில்லை, தமிழ் தேன் கூடுகட்ட தேனி தேவையில்லை, பழுங்குதலை எழுதுவதற்கு சாணி தேவையில்லை, தமிழுக்கு பிறமொழி பாணி தேவையில்லை, அன்னை தமிழுக்கு வணக்கம். கலைஞருக்கு நிகர் கலைஞரே, கலைஞருள் கலைஞரின் கலை செல்வம், அக்கலைஞர் கலைஞருள் எல்லாம் தலை, கற்றதனால் ஆய பயன் என்கொள் கலைஞரின் கவிதையை கற்காவிடின், செயற்கரிய செய்வார் கலைஞர் ஏனையார் செயற்கரிய செய்கலாதார், நிறைமொழி கலைஞர் பெருமை தமிழின் வளர்ச்சியே காட்டிவிடும், கலைஞர் என்பார் இயல்புடைய தமிழருக்கு நல்லாற்றின் நின்ற துணை, பெருமவற்றுள் யாம் அறிவதில்லை கலைஞர் போல் அறிவறிந்தோர் அல்ல பிற, கலைஞர் ஸ்டாலினுக்கு ஆற்றும் நன்றி அவையத்து முந்தி இருப்ப செயல், ஸ்டாலின் கலைஞருக்கு ஆற்றும் உதவி இவற்றை எண்ணோற்றான் கொல் எனும் சொல், ஈன்ற பொழுதின் பெரிதுவக்கும் தன்மகனை கலைஞன் என கேட்ட தாய், கலைஞர் வழியது தமிழ்நிலை எதிரிகளுக்கு என்புதோல் போர்த்த உடம்பு, துணிவுடையன் இன்சோலனாதல் கலைஞருக்கு அணியல்ல மற்ற பிற, கலைஞரோடு ஒட்டி ஒழுகாதார் பலகற்றும் கல்லார் அறிவிலாதார், மிகுதியால் மிக்கவை செய்தாரை கலைஞர் தகுதியான் வென்றிடுவார், எப்பொருள் யார் யார் வாய் கேட்பினும் அப்பொருள் கலைஞர் வாய் காண்பது அறிவு, கலைஞரின் பெருவழி யாவுள மற்றொன்று சூழினும் தான் முந்துரும், கலைஞரின் எழுத்து விழுப்பம் தரலான் உயிரினும் ஓம்பப்படும், கலைஞர் எழுதிய எழுத்திற்கு வையகமும் வானகமும் ஆற்றல் அரிது, கவிதையால் செய்த சேவை சீர்தூக்கின் ஞானத்தின் மான பெரிது, திரைப்பட வசனத்தை திறமையை ஆராய்ந்தால் நன்மை கடலின் பெரிது, பிறப்பொக்கும் எல்லா உயிர்க்கும் என எண்ணி துணிந்து உள்ளுவதெல்லாம் உயர் உள்ளி, எண்ணி அங்கு எய்த உள்ளுவதெல்லாம் உயர் உள்ளி, இதனால் இவர் முடிப்பார் விரைந்து தொழில் கேட்கும் வகையில் நிறைந்து நிது சொல்லி, சோழல் வல்லன் சோர்விலன் அஞ்சான் கலைஞரை வெல்லல் யாருக்கும் அரிது, கலைஞரின் பெருந்தக்க யாவுள, பயன்மரம் உள்ளூர் படுத்தது போல கலைஞரின் கவிதை அறிவு பசியை போக்கும், ஊருணி நீ நிறைந்தது போல கலைஞரின் வசனம் தமிழ் தாகம் தீர்க்கும், மருந்தாகி தப்பா மரத்தை போல கலைஞரின் பேச்சு மூட நோய்க்கு முற்றுப்புள்ளி வைக்கும், கோவிலுக்கு பெருமை சேர்ப்பது பஞ்சாமிர்தம் பஞ்சம் 5, கிளிக்கு பெருமை சேர்ப்பது பஞ்சவர்ணம், நதிகளுக்கு பெருமை பஞ்ச நதி, மாந்தருக்கு பெருமை 5 உலகிற்கு பெருமை 5 நிலம், மொழிக்கு பெருமை 5 இலக்கணம், சைவத்திற்கு பெருமை 5 எழுத்து பஞ்சாட்சரம், தமிழருக்கு பெருமை 5 எழுத்து கருணாநிதி, மேலே பாலைவனம் உள்ளே சோலைவனம், அது என்ன? அதுதான் கலைஞரின் தலை, அண்ணன் தம்பி உறவெல்லாம் அண்ணி வரும் வரை, அண்ணன் தம்பி உறவெல்லாம் அண்ணி வரும் வரை, அக்கா தங்கை உறவெல்லாம் குழாயில தண்ணி வரும் வரை, கள்ளச்சாமியார் வேடமெல்லாம் மடத்திற்கு கண்ணி வரும் வரை,
மற்றவரின் பெருமை எல்லாம் கலைஞரின் பெருமையை எண்ணி வருவரை வணக்கம். ஐயா அன்மியூட் பண்ணுங்க ஐயா. திருவள்ளுவர் ஐயா அன்மியூட் பண்ணி விடுங்க ஐயா. பகைச்சுவையை வென்ற நகைச்சுவை வேந்தனே, திருக்குறளையே கலைஞர் குரலாய் மாற்றிய பொறுப்புடைய கவி வேந்தனே, பகைச்சுவையை வென்ற உன் நகைச்சுவை வேந்தனே, பகைச்சுவை வென்ற நல்ல நகைச்சுவை வேந்தனே, குடியாத்து குமரா, மிகைத்தே உன் பாவே வெல்லட்டும் வெல்லட்டும், வாழி வாழியரோ வாழியரோ. அடுத்து கலைச்செல்வி புலியூர் கேசிகன். புலியூர் கேசிகன் புலியூர் கேசிகன் புலியூர் கேசிகன் தமிழ்கோ. புலியூர் கேசிகன் ஓர் தமிழ்கோ. அவர் புதல்வியோ கலைச்செல்வியோ தமிழ் பாக்கோ. தெளிவுடைய தமிழ் செல்வியே, செந்தமிழ்க கனிகளனே, வருக பார தருக கவிதை. வணக்கம். தலைமைக்கு தனி வணக்கம். உடன் கவிதை பயிலும் அனைவருக்கும் என் அன்பான வணக்கம். நிகழ்ச்சியில் பங்கேற்றுக் கொண்டிருக்கும் அனைத்து தோழியர் தோழர்களுக்கும் வணக்கம். தமிழே உனக்கென் முதல் வணக்கம். உன்னை தழுவும் இதழ்களில் தேன் சுரக்கும் தமிழே உடல்தனில் உயிர் இருக்கும் வரை தருவாய் பெருமை இனி எனக்கும். கரையின்றி தமிழின் மாண்பை காத்திட்ட எந்தன் பாட்டன் மறைமலை அடிகள் தம்மின் மலர்க்கரம் வணங்குகின்றேன். தனித்தமிழ் நாளும் போற்றிய தையல் நீலாம்பிகை என் ஆட்சி கனித்தமிழ் பாதம் போற்றி கலைச்செல்வி வணங்குகின்றேன். பொலிவுறும் உரையால் தமிழன் பூரித்திடுகிற வண்ணம் எழிலுறும் நூல்கள் தந்த எளிமையின் ஊற்றாமேந்தை புலியூர் கேசிகனார்தம் புகழடி தொழுது ஏத்தி புதல்வி நான் வணங்குகின்றேன். தந்து விட்டேன் என்னை தமிழே, இனி நீயே என் அன்னை. டாக்டர் கலைஞர் வாழ்க. கவிதைக்குள் செல்கிறேன். தன்னலம் கருதி வாழும் தரம் இல்லா மனிதரிடையே தாய் நலம் காத்து வாழ்ந்த தரமுள்ள தலைவர் கலைஞர். என் நலம் எவர்க்கு தேவை என்பதை அறிந்து ஆய்ந்து அந்நலம் அவர்க்கு செய்த அன்புடை தலைவர் கலைஞர். பொன்னலம் பொருள் நலத்தை எப்பொழுது இவர் நினைந்திருப்பார். என் நலம் என்னை அணுகும் எளியரின் நலமே என்று எந்நாளும் உழைத்த செம்மல் எம்மவர் வாழ்வில் மவ்வல் இழைத்திட்ட பெரியர் கலைஞர். இன்முகம் காட்டும் பெரியர். கண்ணலம் போல கழக காத்தார் கலைஞர். எக்காலமும் தமிழை உயிரென கனிவுடன் வளர்த்தார் கலைஞர். தமிழ் மண்ணலம் பேணுதற்கே மாபெரும் தொண்டுகள் செய்த மாண்புறு தலைவர் கலைஞர். மனிதத்தின் மறுபெயர் கலைஞர். நான் நயம் மிக்க உரைகளை நவின்றவர் நற்றமிழ் கலைஞர். நான் நிலம் போற்றும் வண்ணம் நல்ல பல நூல்களை யாத்தார். நகை நலம் பூத்ததாலே பகை நலம் நட்பாய் கொண்டார். பாரெல்லாம் தன் புகழ் வென்றார் பைந்தமிழ் பாவலர் கலைஞர். வகை வகையாக வசனம் வக்கனையோடு ஆக்கி வாழ்நாள் முழுதும் தமிழை சிக்கென பிடித்தவர் கலைஞர். எதுகையும் ஓனையும் இழைத்து மதுகையாய் மாத்தமிழ் குழைத்து பொதிகையின் தென்றலாய் புது புது நூல்களை படைத்தார். எந்தையாய் எந்தனுக்கு எழில் தமிழ் துறைதனில் பணியை தந்தவர் தமிழின தலைவர் தன் பதம் போற்றுகின்றேன். அடிகளார் பெயரில் சைதையில் பாலம் அடிகளார் பெயரில் பெருமையாய் நகர் ஒன்று. அஞ்சுக மைந்தர் அடிகளுக்கென்று அஞ்சல் தலையும் வெளியிட்டார். அடிகள் நூல்கள் நாட்டுடைமை அடிகள் குடும்பத்தோடு பேரன்பு அடிகள் பெயர்த்தி நான் வணங்குகின்றேன். அன்புடன் கலைஞர் பெயரை முழங்குகின்றேன். இன்று நான் உங்கள் முன்பெல்லாம் இருக்கவும் காரணம் கலைஞரே. நன்று நான் தமிழ் பணி ஆற்ற காரணம் நற்றமிழ் கலைஞரே வாழ்க. அன்னவர் நினைவு நாளில் அடியவள் வணங்குகின்றேன். வணக்கம், நன்றி.
உம் வாக்கள் வெள்ளட்டும் திசையை எல்லாம் வாழியரோ வாழியரோ. நல்லது தமிழ், நல்லது கலைச்செல்வி, உம் பாக்கள் வெள்ளட்டும் உலகை எல்லாம் வாழியரோ வாழியரோ. அடுத்து கவிஞர் ஞான ரவிச்சந்திரனார். ஞான ரவிச்சந்திரனார் இவர் ஞான ரவிச்சந்திரனா? இல்லை இல்லை, இவர் ஒரு கால ரவிச்சந்திரனே. நீலவானம் போல முடிவில்லாத நீலவான் முடிவதில்லை, அதை போல நம் நெஞ்சம்பால் கலைஞர் புகழும் முடிவதில்லை. முடிவிலா கலைஞருக்கு கவிதை பாட வந்த முத்தமிழே, வருக பாட தருக கவிதை. வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். ஆன்றோர்களும் சான்றோர்களும் நிறைந்த இந்த அவையை வணங்கி மகிழ்கிறேன். இனி இவ்வுலகம் இணைய வழிதான், இனி இவ்வுலகம் கணினி குழந்தை, இனி இவ்வுலகம் இயந்திரமாகும், இனி அதில் இன் தமிழேதான். தமிழையும் மீசையையும் ஒரு சேர வளர்க்கும் பெருமீசைக்காரர், தமிழையும் மீசையையும் ஒரு சேர வளர்க்கும் பெருமீசைக்காரர், உலகம் மொத்தம் தமிழாலே உறவாட எண்ணுகின்ற பேராசைக்காரர், உலகம் மொத்தம் தமிழாலே உறவாட எண்ணுகின்ற பேராசைக்காரர். வாமுசே நீ வாமுசே அல்ல, தமிழன்னை வாழ்முரசே, தமிழன்னை வாழ்முரசே. வணக்கம், வணங்குகிறேன். வாழ்க நூறாண்டு வாழ்க. திருக்குவளை மண்ணீர் ஊற்றெடுத்த தலைமகனே, நீ எங்கள் தமிழ் காவேரி. கலைஞர். திருக்குவளை மண்ணீர் ஊற்றெடுத்த தலைமகனே, நீ எங்கள் தமிழ் காவேரி. உருவாகி மறைகின்ற விண்மீன் அல்ல, உருவாக்கும் சூரியன் நீ. உதித்தாய் தெற்கே. தெருவென்றும் நீ தெளித்த வசனப்பூக்கள், தெருவென்றும் நீ தெளித்த வசனப்பூக்கள், தெரிய வைத்து தரும் மயக்கம் எங்களுக்கு. தெருவென்றும் நீ தெளித்த வசனப்பூக்கள், தெளிய வைத்து தரும் மயக்கம் எங்களுக்கு. தருகின்ற வாசத்தில் நாங்கள் எல்லாம் தள்ளாடி விடுகின்ற ஈக்களானோம், தருகின்ற வாசத்தில் நாங்கள் எல்லாம் தள்ளாடி விடுகின்ற ஈக்களானோம். மாற்றங்கள் தமிழ் மண்ணில் வந்ததென்றால் ஆற்றலுள்ள பெரியார் தான் ஆணிவேரா. மாற்றாக இக்கருத்தை மறுதலிக்க மாநிலத்தில் முன் வருவார் இங்கு யாரா? தோற்காமல் என் தலைவன் கலைஞர் பேனா ஆணையிடும் ஆற்றலினை பெற்ற பின்தான் மாற்றங்கள் சாத்தியமாய் மாறிப்போச்சு. சத்தியமாய் இதற்கேது மாற்று பேச்சு? உருப்படவே வாய்ப்பற்றோர் சூத்திரர்கள், உருப்படவே வாய்ப்பற்றோர் சூத்திரர்கள் ஒருபோதும் தலை நிமிரக்கூடாது என்று உருப்படிகள் சில பேர்கள் வகுத்திருந்த ஒன்றுக்கும் உதவாத சூத்திரத்தை, உருப்படிகள் சில பேர்கள் வகுத்திருந்த ஒன்றுக்கும் உதவாத சூத்திரத்தை கருக்களைய செய்தவன் நீ, கருக்களைய செய்தவன் நீ. கண்ணிழந்து கருக்களிலே வாழ்ந்தோருக்கு கருத்து கீற்றை கருப்பையில் சுமந்து வந்த தகப்பன் நீதான். கருக்களிலே வாழ்ந்து வந்த கருத்து கீற்றை கருப்பையில் சுமந்து வந்த தகப்பன் நீதான். கருவறைக்கு கைகாட்டிய திருவிளக்கு, கருவறைக்கு கைகாட்டிய திருவிளக்கு. ஆழ்கடலின் நடுவினிலே அமைத்து வைத்த, ஆழ்கடலின் நடுவினிலே அமைத்து வைத்த அருங்கவியாம் திருவள்ளுவர் சிலையின் மீது தாழ்வேதும் இல்லாவும் தமிழின் பற்று தலைத்திருக்கும் தலைமுறைக்கும் ஓங்கி நின்று வாழ்வேது என்றெண்ணி ஏங்கி நின்ற, வாழ்வேது என்றெண்ணி ஏங்கி நின்ற ஏழையர்க்கு ஒழுகுகின்ற குடிசை மாற்றி 7 தலைமுறைக்கும் ஒளியை தந்தாய், 7 தலைமைக்கும் ஒளியை தந்தாய், தலைமுறைக்கும் ஒளியை தந்தாய். ஏழையின் சிரிப்பினிலே கடவுள் கண்டாய். ஓய்வறியா சூரியனும் ஓய்வெடுக்கும், ஓய்வறியா சூரியனும் ஓய்வெடுக்கும். ஓர் நொடியும் ஓயாது நின்றுழைத்து ஓய்ந்து விட்ட கால் இரண்டில் சக்கரத்தை,
ஓர் நொடியும் ஓயாது நின்றுழைத்து ஓய்ந்துவிட்ட காலிரண்டில் சக்கரத்தை ஓரணியாய் காற்றிலம்பாய் கூட்டிக் கொண்டு ஓய்வின்றி சுற்றிய நீ ஏனோ சென்று ஒய்யார துயில் வயல வங்கக்கரையில் வாய் விரித்தாய் பகலவனே. ஓய்வின்றி சுற்றிய நீ ஏனோ சென்று ஒய்யார துயில் வயல வங்கக்கரையில் வாய் விரித்தாய் பகலவனே. மண்டியிட்டு படுத்து விட்டது என்னவோ தமிழர் வீரம். மூளைக்குள் 300 கணினி பெட்டி, மூளைக்குள் 300 கணினி பெட்டி மொத்தமாக மூடிவிட்டார் பேழைக்குள்ளே. மூளைக்குள் 300 கணினி பெட்டி மொத்தமாக மூடிவிட்டார் பேழைக்குள்ளே. வேலைக்கு 1 வீதம் 3 தமிழை, வேலைக்கு 1 வீதம் 3 தமிழை ஓதிய வாய் பெட்டிக்குள் புதைத்து விட்டு நாளைக்கு நல்ல தமிழ் கேட்கவென்றால் நாம் எங்கே செல்வதென ஆக்கிவிட்டார். நாளைக்கு நல்ல தமிழ் கேட்கவென்றால் நாம் எங்கே செல்வதென ஆக்கிவிட்டார். சற்று முன் வந்த செய்தி பாளையம் கோட்டையிலே பள்ளிக்கூட தமிழ் பாடி திரிகிறதா. பாளையம் கோட்டையிலே அவர் இருந்திருக்கிற சாலையிலே பள்ளிக்கூட தமிழ் பாடி திரிகிறதாம். வணக்கம், நன்றி அனைவருக்கும், வாழ்க வளமுடன். ஞான ரவிச்சந்திரரே, உன் கவிதை செம்மை மிகு கவிதை, சிறப்போங்கு கவிதை. அம்மை தமிழ்தாய் உன்னை அகிலம் ஏற்றி வைப்பாரே. வணக்கம், வாழி நீடூடி. என்ன கூப்பிட்டுங்க தமிழ் மாமணி கவிமுரசு வ.உ.சி. திருவள்ளுவர். தமிழ் மாமணி திருவள்ளுவர் தமிழ் பணியை உலகமெல்லாம் கமகமக்க கவலைச்செய் உழைப்பு செம்மல். கவிமுரசே, தமிழ் முரசே, வருக பாட தருக கவிதை. பகைவரலாம் இரண்டோட பாரினிலே தழைப்பவளே, தகைமையென புலவர்களை தமிழணியாய் தந்தவளே, வகை வகையாய் தமிழாண்ட வண்ண எழில் கலைஞரிடம் வாகை கண்ட தமிழ்த்தாயே, வணங்குகிறேன் தமிழ் பாடி. உலகளந்த நாயகராம் உன்னதமாய், உலகளந்த நாயகராம் உன்னதமாய் தமிழர்களை பழைகணியாய் கொண்டவராம். பார்போற்றும் பெருங்கவிக்கோ கலைஞரேரை காலமெல்லாம் கவிமாடும் ஆக்கவியே, கலைஞரேரை காலமெல்லாம் கவிபாடும் ஆக்கவியே. தலைமை ஏற்கும் புகழ் வணக்கம் தந்தைக்கு என் வணக்கம். தீநுண்மி திசையெல்லாம் தவித்து எழும் இந்நாளில், தீநுண்மி திசையெல்லாம் தவித்து எழும் இந்நாளில் காணும் காட்சியாலே கவியரங்கம் தமிழியலன் அமைக்கின்றார். காணும் காட்சியாலே கவியரங்கம் தமிழியலன் அமைக்கின்றார். தேனினிய கவிஞர்கள், தெவிட்டாத சுவைஞர்கள் காணொளியில் கைகூப்பி கவிவணக்கம் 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 கவிவணக்கம். தமிழகமே தத்தளிக்க தலைமகனே ஏன் சென்றாய், தமிழகனே தப்பளிக்க தலைமகனே ஏன் சென்றாய். அமுழ்தான நம்மொழியை ஆண்டாய் நீ, எதிரிகளை விழியால் நீ சுட்டரித்தாய். விண்முட்டும் உன்புகளை அழியாத உன்புகளை ஆற்றுப்புகழ் வணக்கமாமே, ஆற்றுப்புகழ் வணக்கமாமே. உளியாலே செதுக்குதல் போல் உன் வாழ்வே பாடமன்றோ, உளியாலே செதுக்குதல் போல் உன் வாழ்வே பாடமன்றோ. வணிகாரர் பாதகர்கள்
படை நடத்தி வீழ்த்திட்டாய். அழியாத திராவிடத்தை அகிலமெல்லாம் உணர வைத்தாய். சலியாத பேருழப்பே சாற்று புகழ் வணக்கமாமே, சாற்று புகழ் வணக்கமாமே. செந்தமிழன் வீரியத்தை செறிவான குரலாலே, செந்தமிழின் வீரியத்தை செறிவான குரலாலே, குரலாலே தம் குரலாலே பந்தமன நீ நினைத்தாய். பகுத்தறிவு மறையோனே, பகுத்தறிவு மறையோனே, வந்த மொழி விரட்டிடவே வரலாறு படைத்தவனே, சிந்தையெல்லாம் பதறுதையா சீராளா புகழ் வணக்கம், சீராளா புகழ் வணக்கம். நொந்தயம் வறியவர்க்காய் 100 திட்டம் தீட்டி, நொந்தனம் வறியவர்க்காய் 100 திட்டம் தீட்டி, சொந்தமென தந்தவனே சோராத கலைஞரே, சிந்தையெல்லாம் நிறைந்தவனே சீர்திருத்த படைத்தலைவா, விந்தை புகழ் படைத்தையும் வியப்புக்கே புகழ் வணக்கம், வியப்புக்கே புகழ் வணக்கம். உடன்பிறப்பே என மொழிந்தே உன்னதமாய் ஆண்டவனே, உடன்பிறப்பே என மொழிந்தே உன்னதமாய் ஆண்டவனே, திடமான திஞ்சிரத்தால் திகழ் திமுக காத்தவனே, கடல் கலந்த தமிழரெல்லாம் கண்மணியாய் போற்றும் எம் அடலேரே ஆதவன்யம் அண்ணலுக்கு போல் வணக்கம், அண்ணலுக்கு போல் வணக்கம். இந்தியாவின் ஆளுமையை இன்முகத்தால் அமைத்தவனே, இந்தியாவின் ஆளுமையை இன்முகத்தால் அமைத்தவனே, விந்தை மாநில சுயாட்சி விதியெனவே கண்டவனே, விந்தை மாநில சுயாட்சி விதியெனவே கண்டவனே, மந்திகளின் கீழறுப்பை மதியாலே வென்றவனே, மந்திகளின் கீழறுப்பை மதியாலே வென்றவனே, செந்தமிழை செந்தமிழ் செம்மொழியாய் செதுக்கியவா புகழ் வணக்கம், செந்தமிழை செம்மொழியாய் செதுக்கியவா புகழ் வணக்கம். மாற்றானின் தோட்டத்தின் மல்லிகையும் வளர்த்தவனே, மாற்றானின் தோட்டத்தின் மல்லிகையும் வளர்த்தவனே, கூற்றுவனே வந்தாலும் குலைவதரா என் தலைவா, கூற்றுவனே வந்தாலும் குலைவதரா என் தலைவா, தோற்றாலும் வென்றாலும் துவளாத அருள்நிதியே, தோற்றாலும் வென்றாலும் துவளாத அருள்நிதியே, ஆற்றலாளர் அணிவகுப்பின் அருந்தமிழே புகழ் வணக்கம், ஆற்றலாளர் அணிவகுப்பின் அருந்தமிழே புகழ் வணக்கம். கலைஞர்கோ கருத்துக்கோ, கலைஞர்கோ கருத்துக்கோ, கற்பனைக்கோ கருணைக்கோ, கலைஞர்கோ கருத்துக்கோ கற்பனைக்கோ கருணைக்கோ, ஆளுமைக்கோ அன்புக்கோ அறிவுக்கோ அருந்தமிழ்க்கோ, புலமைக்கோ புகழின்கோ புதுமைக்கோ புரட்சிக்கோ, புலராத தமிழரின் புத்தொழிக்கு புகழ் வணக்கம், புலராத தமிழர்களின் புத்தொழிக்கு நம் புகழ் வணக்கம். நன்றி, வணக்கம். சிந்தனை சிந்தனை பாக்கலினை சிந்தனை பாக்கலினை திகழ்மேதை கலைகள் பற்றிய சிந்தனை பாக்கலினை செப்பிய திருவள்ளுவரே, உன் பாக்கல் நந்தா விளக்காக என்றென்றும் நந்தா விளக்காக விந்தை மிக வாடியரோ வாடியரோ வாடியரோ. கவிஞர் முத்துவேலன். கலைஞரின் தந்தை பெயர் தொடர்ந்து படிங்க. தெளிவா இப்ப தெளிவா. முத்துவேலர் கவிஞர்னா முத்துவேலர். கலைஞரின் தந்தை பெயர் முத்துவேலர். கலைஞரின் தந்தை பெயர் முத்துவேலர். அவரின் கவின் பெயரை வைத்து பாட வந்த முத்துவேலரே, நினைத்தவர்கள் தொண்டா கலைஞர் பற்றி பாடின வருக.
கலைஞருக்கு புகழ் வணக்கம். தமிழ்த்தாய் வாழ்த்து. தென்றலில் இனிமை இல்லை, தேன் அருவியில் இனிமை இல்லை, குன்றளவு செல்வம் குவிந்தாலும் இனிமை இல்லை, கன்றுக்கு பசுவூட்டும் பாலில் இனிமை இல்லை, கனிகளில் இனிமை இல்லை, தொன்று தொட்டு நாம் போற்றும் காதலில் இனிமை இல்லை, என்றும் இயங்குகின்ற இயற்கையிலும் இனிமை இல்லை, மன்றத்தில் வந்து விழும் மலர் மாலை இனிமை இல்லை, பொன்னாடை போர்த்தியனை புகழ்ந்தாலும் இனிமை இல்லை, அன்றாடம் நான் வணங்கும் அம்மா தமிழம்மா, அன்றாடம் நான் வணங்கும் அம்மா தமிழம்மா, இனிமை என்ற சொல்லுக்கு யாது பொருள் என கேட்டேன். இனிமை என்ற சொல்லுக்கு யாது பொருள் என கேட்டேன். தொல்காப்பிய பூங்காவில் நுழைந்து சங்கத் தமிழில் தோய்ந்து குறளோவியத்தில் குழைந்து, தொல்காப்பிய பூங்காவில் நுழைந்து குறளோவியத்தில் குழைந்து சங்கத் தமிழில் தோய்ந்து தாய் காவியத்தில் வாழ்ந்து பராசக்தி வசனத்தில் சிலிர்த்து மனோகராவில் கழித்து மந்திரி குமாரியில் மகிழ்ந்து நெஞ்சுக்கு நீதியில் நெகிழ்ந்து கண்ணகி வசனத்தில் கரைந்து கவிதைகள் யாவிலும் உறைந்து காலம் உள்ளவரை வாழ், இனிமை எனும் கடலில் ஆள் என்றால் அன்னை. புவி அரங்கம் போற்றும் பொற்புடை தலைவன் புகழை, புவி அரங்கம் போற்றும் பொற்புடை தலைவன் புகழை கவியரங்கில் பாட வந்தேன். செவியரங்கெல்லாம் இனிமை பிறக்கட்டும், செம்மொழி தாயே அதற்கு நின் இன்னருள் சுரக்கட்டும். கவியரங்க தலைவருக்கு. பன்னாட்டு தமிழ் உறவு மன்றம் கண்டு, பன்னாட்டு தமிழ் உறவு மன்றம் கண்டு பைந்தமிழின் மனம் பரப்பும் கவிதை செண்டு. தமிழர் நலன் காப்பதவர் வாழ்நாள் ஆசை, தமிழர் நலன் காப்பது அவர் வாழ்நாள் ஆசை. தடை வருங்கால் துடிக்கும் அவர் பெரிய மீசை, தடை வருங்கால் துடிக்கும் அவர் பெரிய மீசை. கலைஞரோடு கவியரங்கம் பாடி பாடி, கலைஞரோடு கவியரங்கம் பாடி பாடி காற்றெங்கும் தமிழ் நிறைக்கும் வானம் பாடி. தமிழுக்கோர் இன்னலெனில் மோதும் ராமர், தமிழுக்கோர் இன்னலெனில் மோது ராமர், தமிழ் வாழ தனை நல்கும் சேது ராமர். பெருங்கவிக்கோ திருப்பாதம் போற்றுகின்றேன், அருந்தமிழ் போல் வாழ்க என சாற்றுகின்றேன். கவியரங்க கவிஞர்களுக்கு. இணைய வழி கவியரங்கில் இணைந்திருக்கும், இணைய வழி கவியரங்கில் இணைந்திருக்கும் இணையற்ற கவிஞர்களின் இணையடிக்கு இணையில்லா சிறுவன் என்றன் கவி வணக்கம். இணைந்தென்னை வாழ்த்துங்கள் தமிழ் மணக்கும். தமிழ் காக்க தலை கொடுத்த தலைவன் தன்னை, தமிழ் காக்க தலை கொடுத்த தலைவன் தன்னை புகழ்பாட அமைந்திருக்கும் அரங்கத்திற்கு வந்திருக்கும் அனைவரையும் வணங்குகின்றேன், வந்திருக்கும் அனைவரையும் வணங்குகின்றேன், அனைவரது செவிக்குள்ளும் இறங்குகின்றேன். கலைஞருக்கு புகழ் வணக்கம். தமிழன் ஆதியில் வாழ்ந்த வாழ்வை விட்டு, தமிழன் ஆதியில் வாழ்ந்த வாழ்வை விட்டு சாதிய படுகுழியில் வீழ்ந்தான், அது வரலாற்று வீழ்ச்சி. மாட்டை மேய்க்க வந்த கூட்டம் நாட்டை ஆண்டது, மாட்டை மேய்க்க வந்த கூட்டம் நாட்டை ஆண்டது, அது ஆரியத்தின் சூழ்ச்சி. ஈரோட்டிலிருந்து ஒரு வெள்ளை தாடி, ஈரோட்டிலிருந்து ஒரு வெள்ளை தாடி கால் ஒடிய தடியை ஏந்தி புறப்பட்டது, அது தமிழினத்தின் மீட்சி. ஈரோட்டு கிழவன் ஏரோட்டிய நிலத்தில் விதை போட்டார் அண்ணா, அன்றுதான் அமைந்தது தமிழினத்தின் ஆட்சி. அண்ணா விதை போட்ட நிலத்தில், அண்ணா விதை போட்ட நிலத்தில் வேரோடு மரமாய் கிளைத்து நின்று நிலைத்து எழுந்து நின்றார் கலைஞர், மீண்டது பழந்தமிழினத்தின் மாட்சி. கலைஞரின் தமிழ் சுமந்த மூச்சில், கலைஞரின் தமிழ் சுமந்த மூச்சில், அனல் கலந்த பேச்சில், எழுதுகோலின் வீச்சில் இருக்கும் இடம் தெரியாமல் போனது மதம் பிடித்த ஆரியம். கலைஞரின் தமிழ் சுமந்த மூச்சில், அனல் கலந்த பேச்சில், எழுதுகோலின் வீச்சில் இருக்கும் இடம் தெரியாமல் போனது மதம் பிடித்த ஆரியம். இப்போது சில குறைப்பிரசவங்கள் குறைப்பது கண்டு அஞ்சாதீர்கள்.
இப்போது சில குறைப்பிரசவங்கள் குறைப்பது கண்டு அஞ்சாதீர்கள். அது பல்லியின் அறுபட்ட வாலில் எஞ்சி இருக்கும் வீரியம். நெஞ்சில் அதிசயமாய் எழுந்து நிற்கும் கலைஞரை அதிசயங்களோடு ஒப்பிட்டு பார்க்கிறேன். அதிசயங்களை வென்ற அதிசய கலைஞரை அதிசயித்து கவிச்சுவையை வார்க்கிறேன். சீன பெருஞ்சுவரை கண்டு அதிசயித்தவர்களே, தமிழ்நாட்டின் மான பெருஞ்சுவர் கலைஞர் தான் என்பதை அறிந்திடுக. கலைஞரின் சாதனை பட்டியல், சோதனை பட்டியல் இரண்டுமே சீன பெருஞ்சுவரை விட நீளம் என்பதை புரிந்திடுக. பன்முகம் கொண்ட இத்தனை பண்பும் மொத்தமாய் எப்படி ஒரே மனிதனிடம் அண்ணாந்து பார்க்கிறது ஈஃபில் கோபுரம். பிணங்களை அழுகாமல் பாதுகாக்கும் பிரமிடுகள் எண்ணி வியக்கின்றன. எழுந்து நடக்க முடியாத நிலையிலும் தான் கொண்ட குணங்களை அழுகாமல் காத்த கலைஞரை கண்டு. பைசா நகரத்தின் சாய்ந்த கோபுரம் கலைஞரிடத்தில் பாடம் கேட்டது. ஒரு சாய்ந்த சமுதாயத்தில் பிறந்த ஒருவன் சாயாமல் எப்படி சாகும் வரை நின்றான் என்று. அடையாளமின்றி அழிந்து போன பாபிலோன் தோட்டம் அதிசயத்தின் பேரதிசயமாய் கலைஞரை பார்க்கிறது. ஆண்டாண்டு காலத்திற்கு அழியாத திராவிட பண்ணை இந்த சின்ன மூலையில் எப்படி பதியம் போடப்பட்டது என்று. ஒரு நூற்றாண்டு காலம் தன் இனத்திற்காக மோதலை சுமந்து வென்ற கலைஞரை பார்த்து காதலை சுமந்து நின்ற தாஜ்மஹாலின் பளிங்குகள் ஒளிந்து கொண்டது. உலக அதிசயங்களை கண்டுபிடித்த உத்தமர்களே, இனியேனும் உணர்ந்து கொள்ளுங்கள். கலைஞர் உலக அதிசயம் அல்ல, அதிசயங்களை வென்ற அதிசயம். கலைஞர் உலக அதிசயம் அல்ல, அதிசயங்களை வென்ற அதிசயம். கலைஞர் பெருமகனே, எங்கள் காவிய திருமகனே, கலைஞர் பெருமகனே, எங்கள் காவிய திருமகனே, நீ இல்லை என்பதால் எங்களுக்குத்தான் எத்தனை கேடு. ஏனென்று கேட்க நாதி இல்லாமல் போகிறது இடஒதுக்கீடு. மீண்டும் வாலாட்ட வருகிறது மும்மொழி. இதை கண்டு வாளாயிருக்குமா எங்கள் இதயத்தில் நீ வளர்த்த செம்மொழி? மக்கள் நலனை கருதாமல் துதிபாடி நாற்காலிக்கு நங்கூரம் போட்டுக் கொண்டது ஒரு மடப்பாடி. மக்கள் நலனை கருதாமல் துதிபாடி நாற்காலிக்கு நங்கூரம் போட்டுக் கொண்டது ஒரு மடப்பாடி. மக்கள் படும் பாட்டை என்ன சொல்ல, அம்மாடி அப்பாடி. பெரியார் சிலைக்கு சேதம், அண்ணா சிலைக்கு காவி. பெரியார் சிலைக்கு சேதம், அண்ணா சிலைக்கு காவி. மாட்டு மூத்திரம் பருகும் மடக்கூட்டத்தின் செயல். இந்த மனநோயாளிகளை அகற்ற தமிழ்நாட்டில் மட்டும்தான் மையம் கொண்டிருக்கிறது கலைஞரின் பகுத்தறிவு புயல். எங்கள் மரபை காக்க வந்த காவிய தலைவரே, மாண்புமிகு கலைஞரே, உமக்கு என் கவிதையால், மரபு கவிதையால் செலுத்துகிறேன் புகழ் வணக்கம். அப்போதுதான் இந்த வையம் என் உடலை சுமந்ததில் ஒரு பொருள் இருக்கும். கடலுக்கும் காற்றுக்கும் தூரமில்லை, கவிதைக்கும் தமிழுக்கும் பிரிவே இல்லை, சுடருக்கும் நெருப்புக்கும் விலகல் இல்லை, சூரியனை வான் என்றும் மறந்ததில்லை. இடர் செய்த ஆரியத்தின் இடுபொடிக்க இணையற்ற திராவிட வாழ் தன்னை ஏந்தி அடலேராய் களம் கண்ட கலைஞர் கோவே, அவனியிலே நீ இன்றேல் நாங்கள் இல்லை. ஓய்வறியா சூரியன் போல் நாளும் ஓயாமல் உழைத்தவர்கள் உன்னை போல ஆய்ந்தாய்ந்து பார்க்கின்றேன் யாரும் இல்லை.
ஆய்ந்தாய்ந்து பார்க்கின்றேன் யாரும் இல்லை, ஆற்றல் எனும் சொல்லுக்கே நீதான் எல்லை. தாய் தமிழால் கவிதை நயம் தோன்ற பாடி, தாய் தமிழால் கவிதை நயம் தோன்ற பாடி, தரணியலாம் கருத்தூர பேசி பேசி, தாய் தமிழை செம்மொழியாய் ஏற்றி வைத்த தலைமகனே நீ இல்லை என்பதில்லை. கருப்பு நிற கண்ணாடி, கருப்பு நிற கண்ணாடி எங்களுக்கு கலங்கரையின் விளக்கமென திசையை காட்டும். கருப்பு நிற கண்ணாடி எங்களுக்கு கலங்கரையின் விளக்கமென திசையை காட்டும். செரு கடந்த உன் கையின் எழுதுகோலோ, செரு கடந்த உன் கையின் எழுதுகோலோ சிலிர்த்தெழுந்து களமாடும் வலிமை ஈட்டும். வருத்தமுறும் வேளையில் நின் மஞ்சள் துண்டே, வருத்தமுறும் வேளையில் நின் மஞ்சள் துண்டே மனக்களைப்பை மாற்றிவிடும் விசையை கூட்டும். உரு தெரிய மாட்டாமல் மறைந்த போதும், உரு தெரிய மாட்டாமல் மறைந்த போதும் உள்ளத்தில் உன்னினைவே வீணை மீட்டும். உடல் விட்டு உயிர் விட்டு போன போதும், உடல் விட்டு உயிர் விட்டு போன போதும் உள்ளத்தில் உன்னை என்றும் ஏந்தி நிற்போம். கடலோரம் வீசுகின்ற காற்று தன்னில், கடலோரம் வீசுகின்ற காற்று தன்னில் கரகரத்த குரலோசை கேட்டிருப்போம். உடன்பிறப்பே என்றழைக்கும் ஓசை தன்னை, உடன்பிறப்பே என்றழைக்கும் ஓசை தன்னை உலவுகின்ற காற்றினிலே கேட்டு கேட்டு தொடர்கின்ற பயணத்தை உன்றன் பேரால் தொடர்ந்திடுவோம், ஒரு நாளும் ஓய மாட்டோம். நன்றி, வணக்கம். சத்தான பாக்கள் முத்துவேலரே, உன் பாக்கள் சத்தான பாக்கள், உங்கள் தமிழ் பாக்கள் தமிழ் அமுதமோ இல்லை முத்தான தமிழ் மாலையோ, நம் முத்தமிழ் கவிஞரின் நல்ல படையோ என்ற விடையோ சொல்வது. நன்று உன் பாடல் பாடி நீடூடி மிக்க நன்றி. அடுத்து நல்ல அறிவுலகன், கவிஞர் நல்ல அறிவுலகன், வனத்துறை இயக்குனர் நல்ல அறிவுலகன், நல்ல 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 நம் அறிவுலகா, நல்ல எம் அறிவு நல்ல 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 அறிவுலகனே, வெல்லும் வல்லமை பாடல் எழுதும் சிறிவுலகனே, நல்ல நல்ல அறிவுலகனே, வெல்லும் வல்லமை பாடல் எழுதும் சிறிவுலகனே, பல்லவி சரணம் பாடும் படத்துறையில் உன் பாக்கள் உன் கைகள், பல்லவி சரணம் பாடும் படத்துறையில் உன் பாக்கள், நாளை வெல்லும், நாளை வெல்வாயை படத்துறையில் வீணே கவலைப்படாதே, வெற்றி தரும் தமிழ் தாய் வல்லவை வருக, தமிழ் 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 பாவை தருக. நல்ல நல்ல அறிவுலகன் இருக்கேன். வணக்கம் ஐயா. உலகளாவிய தமிழ் சான்றோர் பெருமக்கள், இந்த இணையத்தில் இணைந்திருக்கின்ற தமிழ் சான்றோர் பெருமக்கள் யாவருக்கும் என்னுடைய வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு, பாவாடை நுகர்ந்தறியா பேதை என் பாட்டரங்க கவியெல்லாம் அன்பே, பாவாடை நுகர்ந்தறியா பேதை என் பாட்டரங்க கவியெல்லாம் அன்பே, உன் பாவாடை பூவெனக்கு போட்ட பிச்சை பாடுகிறேன் பகலிரவாய் பதில்தான் இல்லை, பூவாடி போக தாங்காது உண்மனது பொற்கொடியே உனை எண்ணி நான் இசைக்கும் பாவாடை சத்தமோ, பிறகே என்னை பாராமல் கொல்லுகின்றாய் பாவம் நானே, கோடை போல் கொல்லுதடி உன் நினைப்பு, குற்றால நீரருவி குளித்து வந்த வாடை போல் வந்திடடி, வாயி நிக்க வாரி முத்தம் தந்திடடி, உன் துணை இங்கு தவிக்கின்றேன் கொயிலே நீயும் தொடுவானம் போல் என்னை மயக்குகின்றாய், கனை விட்டு போர் செய்யும் காமன் தன்னை காதலியே நீ இருந்தால் வெற்றி கொள்வேன், உன்னை விட்டு தவிக்கின்ற ஏழை நெஞ்சம் ஓடை நீர் தனில் வீழ்ந்த சருகாய் ஆடும், ஓடமோட்டி வந்து என்னை மீட்டால் வாழும், உன்னை விட்டு தவிக்கின்ற ஏழை நெஞ்சம் ஓடை நீர் தனில் வீழ்ந்த சருகாய் ஆடும், ஓடமோட்டி வந்து என்னை மீட்டால் வாழும், அணை விட்டு எழுந்ததடி காதல் வெள்ளம் அதில் நீ வாடி களைத்து என்ற வயிறு வளர்ப்போம், உன்னை விட்டு தவிக்கின்ற ஏழை நெஞ்சம் ஓடை நீர் தனில் வீழ்ந்த சருகாய் ஆடும், ஓடமோட்டி வந்து என்னை மீட்டால் வாழும், இணையே
என்னை நீ வெறுத்தாலோ சாவேன், என்னில் இரக்கமில்லையோடி, இது கடைசி ஓலை என்று எந்தையும் தாயுமாய் என் சிந்தையில் வீற்றிருக்கின்ற செந்தமிழ் தாயை வணங்கி இந்த பன்னாட்டு தமிழரவு மன்றத்தின் சார்பாக தானை தலைவர் கலைஞர் அவர்களுக்கு இந்த வணக்கத்தை செலுத்துவதற்காக திரண்டிருக்கின்ற சான்றோர் பெருமக்களும், பன்னாட்டு தமிழரவு மன்றத்தின் தலைவர் என் ஐயன் பெருங்கவிக்கோ வாமு சேதுராமன் அவர்களை வணங்கி, அவருடைய பிள்ளை வள்ளுவரை வணங்கி, இந்த நிகழ்ச்சிக்கு ஏற்பாடு செய்திருக்கிற தமிழ் இளைஞர் அவர்களை வணங்கி, அவருடைய பிள்ளை தமிழ் முல்லையை வணங்கி, இந்த தமிழ் எல்லைக்குள் இதுவரை பாடி சென்றிருக்கின்ற அத்தனை சான்றோர் பெருமக்களையும் வணங்கி கலைஞர் பெருமானை வணங்குவதற்காக ஒரு பாடலை சமர்ப்பிக்கிறேன். எங்கள் கிழக்கே உன்னை காணாமல் சூரியன் அழுகுதையா, எங்கள் கிழக்கே உன்னை காணாமல் சூரியன் அழுகுதையா, அது மேற்கே நகர முடியாமல் தவியாய் தவிக்குதையா, எங்கள் கிழக்கே உன்னை காணாமல் சூரியன் அழுகுதையா, அது மேற்கே நகர முடியாமல் தவியாய் தவிக்குதையா, உள்ளங்கையில் உதய சூரியனை சுழன்றிட வைத்தவரே, ஐயன் கள்ளம் இல்லா பிள்ளை சிரிப்பால் கழகத்தை காத்தவரே, உலக தமிழர்கள் யாவரும் உறவாய் காத்திட்ட காவலரே, உலக தமிழர்கள் யாவரும் உறவாய் காத்திட்ட காவலரே, இங்கு எம்மொழி உலகின் செம்மொழி என்றே பாடிய பாவலரே, இங்கு எம்மொழி உலகின் செம்மொழி என்றே பாடிய பாவலரே, எங்கள் கிழக்கே உன்னை காணாமல் சூரியன் அழுகுதையா, அது மேற்கே நகர முடியாமல் தவியாய் தவிக்குதையா, முத்தமிழும் உன் வெண்கல குரலை முழங்கிட ஏங்கிடுதே, எத்திசையும் உன் மங்கள புகழை எலிசை தாங்கிடுதே, முத்தமிழும் உன் வெண்கல குரலை முழங்கிட ஏங்கிடுதே, எத்திசையும் உன் மங்கள புகழை எலிசை தாங்கிடுதே, குரலோவியமும் குறுந்தொகையும் உன்னை கொஞ்சிட கூப்பிடுதே, குரலோவியமும் குறுந்தொகையும் உன்னை கொஞ்சிட கூப்பிடுதே, தொல் தமிழ் உந்தன் தோளில் சாய்ந்திட தவமாய் கிடக்கிறதே, அந்த தொல் தமிழ் உந்தன் தோளில் சாய்ந்திட தவமாய் கிடக்கிறதே, எங்கள் கிழக்கே உன்னை காணாமல் சூரியன் அழுகுதையா, அது மேற்கே நகர முடியாமல் தவியாய் தவிக்குதையா, கலைஞரை காணா கலைத்தாய் இங்கே தவியாய் தவிக்கின்றாள், அவள் தலைமகன் இல்லா வீட்டில் கிடந்து துடியாய் துடிக்கின்றாள், கலைஞரை காணா கலைத்தாய் இங்கே தவியாய் தவிக்கின்றாள், அவள் தலைமகன் இல்லா வீட்டில் கிடந்து துடியாய் துடிக்கின்றாள், முக்கடலும் அந்த குமரியில் உந்தன் முத்தமிழ் கேங்கிடுதே, முக்கடலும் அந்த குமரியில் உந்தன் முத்தமிழ் கேங்கிடுதே, அடமுப்பாலும் அங்கே எழுந்து நின்று வானோக்கி தேம்பிடுதே, அந்த முப்பாலும் அங்கே எழுந்து நின்று வானோக்கி தேம்பிடுதே, எங்கள் கிழக்கே உன்னை காணாமல் சூரியன் அழுகுதையா, அது மேற்கே நகர முடியாமல் தவியாய் தவிக்குதையா, ஔவை கோட்டம் வள்ளுவர் கோட்டம் அருந்தமிழ் உனக்காய் அழுகுதே, ஔவை கோட்டம் வள்ளுவர் கோட்டம் அருந்தமிழ் உனக்காய் அழுகுதே, அந்த கம்பன் கோட்டம் துயர்கவி பாடி கண்ணீர் கடலில் மிதக்குதே, அந்த கம்பன் கோட்டம் துயர்கவி பாடி கண்ணீர் கடலில் மிதக்குதே, மணிமண்டபங்கள் தலைவர்கள் நினைவாய் மகராசன் உன்னை வாழ்த்துதே, மணிமண்டபங்கள் தலைவர்கள் நினைவாய் மகராசன் உன்னை வாழ்த்துதே, அந்த நூலகம் எல்லாம் ஐயானின் பெயரை நூற்றாண்டு நினைவாய் போற்றுதே, அந்த நூலகம் எல்லாம் ஐயானின் பெயரை நூற்றாண்டு நினைவை போற்றுதே, எங்கள் கிழக்கே உன்னை காணாமல் சூரியன் அழுகுதையா, அது மேற்கே நகர முடியாமல் தவியாய் தவிக்குதையா,
சிலைகள் எல்லாம் கலைஞருக்காக மௌனாஞ்சலிகள் செலுத்துதே. சிலைகள் எல்லாம் கலைஞருக்காக மௌனாஞ்சலிகள் செலுத்துதே. அந்த காலன் மீது கடுங்கோபம் கொண்டு கண்ணகி சிலையும் எழுந்ததே. அந்த காலன் மீது கடுங்கோபம் கொண்டு கண்ணகி சிலையும் எழுந்ததே. எங்கள் கிழக்கே உன்னை காணாமல் சூரியன் அழுகுதையா, அது மேற்கே நகர முடியாமல் தவியாய் தவிக்குதையா. வாய்ப்புக்கு நன்றி, வணக்கம். சூரியனே அழுகதையா என்ற வீரியமிக்க பாடலை பாடி நம் மனதை எல்லாம் அழ வைத்த நல்ல அறிவழகா, உன் பாக்கள் நன்று, நீ வென்று வாழி நீடூடி வாழியரோ வாழியோ. சொல்லணும். ஆமா, இப்பொழுது நிறைவுக்கு வருவோம். இருக்கா பாடுறேன், யாரு? தமிழ்மலை இருக்குங்க ஐயா. ஐயா பிரேக் ஆகி பெருமகன் முருகையன் அவர்கள் அவர் ஜூமி சரியில வர முடியாதனால அவருடைய கவிதையை நம்ம தமிழ் முல்லை பாடுவாங்க. பாடுங்க, அதை பாடுங்க தமிழ். அந்த கவிதையை பதிவு பண்ணிடுங்க. நன்றிங்க ஐயா. வணக்கம். தமிழ்மொழி, தமிழ் பூங்கா, தமிழ்மொழி ஐயா, நல்லா இருக்கீங்களா? வாழ்த்துக்கள். நன்றிங்க ஐயா. நல்லா இருக்கீங்க. நல்லா இருக்கேன், நல்லா இருக்கேன். தமிழ்மொழி, தமிழ் பூங்கா, தமிழ் முல்லை முருகையின் பாடலை இப்பொழுது பாடுவார். நன்றிங்க ஐயா. அனைவருக்கும் வணக்கம். நான் முருகையன் ஐயாவுடைய கவிதையை வாசிக்க வந்திருக்கேன். எனக்கு வாய்ப்பு கொடுத்த திருவள்ளுவர் ஐயா அவர்களுக்கு நன்றி. என்ன குறை செய்து விட்டோம், என்ன குறை நாங்கள் செய்தோம் தெரியவில்லை, உன்னை இழந்த துயர் நீங்கவில்லை எங்கள் நெஞ்சில். முன்னம் நீ செய்ததெல்லாம் மறந்து விட்டோம், எங்கள் முகவரியை இன்று நாங்கள் இழந்து விட்டோம். நீ செய்ததெல்லாம் மறந்து விட்டோம், எங்கள் முகவரியை இன்று நாங்கள் இழந்து விட்டோம். கருஞ்சட்டை போட்டு வந்த காலம் உண்டு, கருஞ்சட்டை போட்டு வந்த காலம் உண்டு, தாடி கிழவனது காலடியில் நடந்ததுண்டு. வருஞ்சண்டை எனில் ஓடி எதிர்கொண்டு நீ வளர்த்ததெல்லாம் மண்ணால் கழகத்துண்டு. சின்னஞ்சிறு வயது முதல் தமிழ் முழக்கம், சின்னஞ்சிறு வயது முதல் தமிழ் முழக்கம், அன்று முதல் இன்றும் முற சொலித்திருக்கும், அன்று முதல் இன்றும் முற சொலித்திருக்கும். உன்னாற்றல் தமிழ்நாட்டில் என்றும் எதிரொலிக்கும், உன்னாற்றல் தமிழ்நாட்டில் என்றும் எதிரொலிக்கும். இந்தி வந்து தமிழ்நாட்டில் புகுந்த போது அதை எதிர்த்து தமிழ் வாழ்க என்றே சொல்லி கொடி பிடித்தாய். வந்த இந்தி போனதற்கு வரலாறு உண்டு, அந்த வரலாற்றில் உனக்கு தனி இடமே உண்டு. நான் பாதி எழுதி வைத்தேன் தமிழருக்கு, நான் பாதி எழுதி வைத்தேன் தமிழருக்கு, மீதி நாளை எழுதி தருவான் தம்பி என்று தேன் பாதி தமிழ் பாதி குழைத்தெடுத்தே அண்ணா சொன்னதெல்லாம் வேறு செய்தி இல்லை என்றோ. காய்த்த மரம் ஓய்ந்ததென்றா கல்லெறிந்தார், காய்த்த மரம் ஓய்ந்ததென்றா கல்லெறிந்தார், உன் காலடியில் கன்றுகளை பார்த்தறியார். வாய்த்த தமிழ் நிழல் தருணி உன்னை யாரும் வெட்டி வீழ்த்தி விட்டா கல்லிகளை வளர்க்க வந்தார். வாய்த்த தமிழ் நிழல் தருணி உன்னை யாரும் வெட்டி வீழ்த்தி விட்டா கல்லிகளை வளர்க்க வந்தார். அறியாமல் எதை நினைத்தோ தமிழர் அண்ணால், அறியாமல் எதை நினைத்தோ தமிழர் அண்ணால், உன்னை அரசியலில் தோற்கடைக்க முனைந்து நின்றார். எரிந்தாலும் அகில் மணக்கும் குணம் உனக்கு, யானை இறந்தாலும் புகழ் நிலைக்கும் நிலை உனக்கு. எரிந்தாலும் அகில் மணக்கும் குணம் உனக்கு, யானை எரிந்தாலும் புகழ் நிலைக்கும் நிலை உனக்கு. ஆவி பறி போனது போல் துடிதுடித்தோம், உன்னை அடித்திழுத்து சென்றதையும் பார்த்து நின்றோம். பாவி மனம் பரிதவிக்க பதப்பதைத்தோம், நீயோ பட்ட பாட்டை சொல்லுதற்கும் வாய் மறந்தோம். சிங்கத்தை சிறுநரிதான் அடித்ததுண்டோ, சிங்கத்தை சிறுநரிதான் அடித்ததுண்டோ, கையால் சூரியனை மறைத்துவிட நினைப்பதுண்டோ.
தங்கத்தையா மண்ணில் புதைக்க வந்தார், தங்கத்தையா மண்ணில் புதைக்க வந்தார், நாளை தமிழர்களின் புதையல் நீ அறிய மாட்டார். நெஞ்சமெல்லாம் தோய்திருந்தோ முன்னினைப்பில், நீ 100 ஆண்டு வாழ்ந்திருக்க வேண்டுமென்று, எஞ்சியம் ஆயுளையும் பெற்றுக்கொண்டு நீயோ இன்னும் பல்லாண்டு வாழ எண்ணினோமே. நன்றி, வணக்கம். முருகையன் பாக்கள் நல்ல தருகமிக்க பாக்கள், மனம் முருக வைக்கும் பாக்களை தமிழ் உள்ளே பாடியது மிக அருமை அருமை. நீடூழி வாடி பாடுகிறோம். அடுத்து நிறைவு கவிதையை நான் உங்கள் முன் நீட்ட வருகிறேன். சரியா இல்லை படிக்கிறோம்ல, தெரியலையே. சரியா இருக்கீங்க, உங்க குரல் சரியா இருக்கு, நீங்க படிக்கலாம். தாமஸ் ஐயா உங்க குரல் தெளிவா இருக்கு. நன்றி. படிக்கட்டுமா? எட்டு கவிஞர்களும் கூட ஒரு கவிஞர் சேர்ந்திருக்காரு. இப்ப அவர் பேரு முருகையன். எட்டு கவிஞருக்கும் எட்டா புகழ்கலைஞர். எட்டு கவிஞருக்கும் எட்டா புகழ்கலைஞர் புட்டுத்தேர் பாக்கள் புகன்றீர். 8 கவிஞர்களும் எட்டா புகழ்கலைஞர் பற்றி புட்டுத்தேர் பாக்கள் புகன்றீர் மற்றில்லா. புட்டுத்தேர் பாக்கள் புகன்றீர் மற்றில்லா. தேனோ திரவியமோ செந்தமிழ் முப்பாலோ வானோ உம் பாக்களுக்கு வாழ்த்து. பாக்கள் வாழ்த்து. இன்று கலைஞர் 2ஆம் நினைவு நாள். நன்று கலைஞர் நாடு தமிழ். நன்று கலைஞர் நாடு தமிழ். நம் வென்ற இனம் வையகம் போற்றவே வாழ்வுதந்தே சென்றிட்டார் கையகம் அவர் நல்ல முத காப்பு. வையகம் போற்றவே வாழ்வுதந்து சென்றிட்டார் கையகம் நல்ல முத காப்பு கலைஞர். இந்த நினைவு நாளில் அறைகூவல் கலைஞர் நினைவு நாளில் அறைகூவல் ஒன்றை அறைகூவல் பாவை முன் அறைகின்றேன். கண்ணீரால் காலமெல்லாம் நம்மின் கவலைகளை எழுதினோம். கண்ணீரால் காலமெல்லாம் நம்மின் கவலைகளை எழுதினும் புண்ணியர்கோ கலைஞர்தம் பிரிவை போய் மறக்க முடியாது. கண்ணீரால் காலமெல்லாம் நம்மின் கவலைகளை எழுதினும் புண்ணியர்கோ கலைஞர்தம் பிரிவை போய் மறக்க முடியாது. எண்ணிய பேர் நலத்திட்டம் மக்கள் எல்லோருக்கும் இழுத்தீர்ந்த கண்ணியவான் கலைஞர் தொண்டை கண்ணியவான் கலைஞர் தொண்டை எழுத கலைஞர் கோடி போதுவாமும். கண்ணியவான் கலைஞர் தொண்டை எழுத கலைஞர் கோடி போதுவாமும். முதல்வராக 5 முறை கலைஞர் முறையான ஆட்சி செய்து முதன்மையாக தமிழகத்தை வெல்லும் முன்னேற்றம் வகை செய்து முதல் மூத்த செந்தமிழ் செம்மொழி முதன்மை பெற பெற்று இது முதல் உலக மனித நேய கலைஞர் முதன்மை தமிழ் நானிலமே. முதல் உலக வாழ்ந்த நேயர் கலைஞர் முதன்மை தமிழ் நானிலமே. இடுகாடு முதல் கோட்டை
உள்ள எத்தனையோ எத்தனையோ, இடுகாடு முதல் கோட்டை உள்ள எத்தனையோ எத்தனையோ கொடுத்த கொடை திட்டங்கள் மக்கள் கூட்டமுதம் ஏற்பாக எடுத்தெடுத்து எளியவர்கள் ஏழையர் இன்னல்களை தான் அகற்றி எடுத்தெடுத்து எளியவர்கள் ஏழையர் இன்னல்களை தான் அகற்றி விடுத்த அறைகூவல்களை நிமிர்ந்து வென்ற கலைஞருக்கு இணை எவரும் வென்ற கவிஞருக்கு இணை எவரும் அமுதத்தை தரைகொட்டி நஞ்சை அக்குடத்தில் சேர்ப்பது போல் அமுதத்தை தரைகொட்டி நஞ்சை அக்குடத்தில் சேர்ப்பது போல் நமது தமிழ் நாடாளும் ஊழல் நாசகால ஆள்வோர்கள் தமது செயல் ஆனதுவே தமிழகம் தலைக்குடியை ஏற்றதுவே கமகமக்க மீண்டும் நம் திமுக கழக ஆட்சி தனைக்குணர்வோம். இமைமுடாது உழைக்கின்றார் தளபதி ஏந்தல் திமுக தலைவர். இமைமுடாது உழைக்கின்றார் தளபதி ஏந்தல் திமுக தலைவர். தமைத்தாமே இரவு பகல் வருத்தி தமிழ்நாடு தமிழ் மக்கள் சுமைதாங்கியாய் பேருழைப்பை உழைக்கின்றார். தமைத்தாமே இரவு பகல் வருத்தி தமிழ்நாடு தமிழ் மக்கள் சுமைதாங்கி பேருழைப்பை ஸ்டாலின் தோள் நோக்கி சிலுவை போர் அமையாட்சி முதல்வராக கலைஞர் அண்ணல் மகன் ஆழ்வாரே. இது உண்மை. தமிழ்நாடு தமிழர்க்காய் சுமைதாங்கி பேருழைப்பை ஸ்டாலின் தோள் நோக்கி சிலுவை போல் செய்கின்றார். அமையாட்சி முதல்வராக கலைஞர் அண்ணல் மகன் ஆழ்வாரே. இரண்டாம் நினைவு நாளில் கழக ஈடில் பிறப்புகளே, இரண்டாம் நினைவு நாளில் கழக ஈடில் உடன் பிறப்புகளே, வரவேற்கும் அறைகூவல் தமிழக வாழ்வுரிமை வென்றோங்க. உடன்பிறப்புகளே, வரவேற்கும் அறைகூவலை எடுத்துக் கொள்ளுங்கள். தமிழக வாழ்வுரிமை வென்றோங்க. கரங்கள் கோடி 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 இணைந்து களம் காண்பீர். வரும் தேர்தல் வென்றோங்க. கரங்கள் கோடி கோடி இணைந்து களம் காண்பீர். வென்றிடுவீர். உரசறிவீர். உறுதிமொழி உரசறையும் உறுதிமொழி ஏற்று முடி சூடிடுவீர். தலைவர் ஸ்டாலினுக்கு இணைந்து களம் காண்பீர். வென்றிடுவீர். முரசறிவீர். உறுதிமொழி ஏற்று முடி சூடிடுவீர். தலைவர் மு.க. ஸ்டாலினுக்கு வணக்கம் வாடி. திவாகரன் அவர்கள் செவ்வை அருள்நோக்கும் செந்தமிழுக்கு உதவும் மனநோக்கமுடைய நமது திவாகரன் அவர்கள் இப்பொழுது நன்றி நவிழ்வார்கள். அனைவருக்கும் வணக்கம். முத்தமிழ் அறிஞர் தலைவர் கலைஞர் அவருடைய 2ஆம் ஆண்டு புகழ் வணக்கத்தினை பன்னாட்டு தமிழர் மன்றமும் நான் ஓர் IAS அகாடமி என்ற நிறுவனமும் இணைந்து இன்று நடத்தி கொண்டிருக்கின்ற இந்த கவியரங்கத்திற்கு தலைமையேற்றிருக்கின்ற உலகமெல்லாம் வாழ்கின்ற தமிழர்களுக்கு தன்னுடைய தமிழை கொண்டு செல்கின்ற அரும்பணியாற்றிக் கொண்டிருக்கின்ற பெருமகனார், தமிழாய் வாழ்ந்து கொண்டிருக்கின்ற பெருமகனார் மரியாதைக்குரிய ஐயா பெருங்கவிக்கோ அவர்களே, கவிவாடும் கவிஞர்களாக
சிங்கமென புறப்பட்டதே என்று சொல்லுகின்ற வகையில் சிங்கம் என்ற பெயருக்கு உரித்தான வார்த்தையை பெருங்கவிக்கோ வாயிலால் உச்சரித்து அந்த பெருங்கவிக்கோ அவர்களாலே புகழப்பட்ட கவிச்சிங்கம் கண்மதியன் அவர்களே, கவிஞர் தமிழீழர் அவர்களை எப்படி பாராட்டினாலும் எப்படி போற்றினாலும் நாம் தகும். காரணம், உலகமே அடங்கியிருக்கின்ற இந்த காலத்தில், உலகமே சம்பித்திருக்கின்ற நேரத்தில் தமிழர்களெல்லாம் ஒருங்கிணைத்து தமிழர்கள் அனைவருமே வீட்டிலிருந்தே தன்னுடைய கவிதைகளையும் தன்னுடைய சொற்பொழிவுகளையும் தன்னுடைய கருத்துகளையும் அனைவருக்கும் பறைசாற்றி வருகின்ற மரியாதைக்குரிய ஐயா தமிழ் இயலன் இயக்குனர் ஓர் IAS அகாடமி அவர்களே, தன்னுடைய தமிழ் பணியால் உலகமுள்ள தமிழர்களை ஒருங்கிணைத்து வருகின்ற தமிழர்களெல்லாம் என்னென்ன சூழ்நிலை வந்தாலும் அவர்களை வரவேற்று அவர்களை போற்றி பாராட்டி புகழ்ந்து அவர்களுக்கு புகழாரம் சுட்டுகின்ற தமிழ் பணி செம்மலாய் தமிழ் மாமணியாய் இருக்கின்ற கவிஞர் வ.மு.சி. திருவள்ளுவர் அவர்களே, தன் குரல் இசையால் அனைவருமே ஈர்க்க வல்லமை படைத்திருக்கின்ற நம்முடைய பெருங்கவிஞர் மரியாதைக்குரிய புலவர் குடியாத்தம் குமரன் அவர்களே, தன்னுடைய தந்தையின் வழியிலே தமிழ்தனை பாராட்டி தமிழ்தனை பரப்பி தமிழை பறைசாற்றி வருகின்ற கவிஞர் கலைச்செல்வி புலியூர் கேசிகன் அவர்களே, கவிஞர் நால ரவிச்சந்திரன் அவர்களே, கவிஞர் நா முத்துவேலன் அவர்களே, கவிஞர் நல் அறிவழகன் அவர்களே, இந்த நிகழ்ச்சியை ஒருங்கிணைத்து வருகின்ற நாமெல்லாம் போற்றக்கூடிய மரியாதைக்குரிய நம்முடைய தமிழ் இயலன் அவருடைய மகள் முல்லை தமிழ் முல்லை அவர்களே, இந்த நிகழ்ச்சியிலே பங்கேற்றிருக்கின்ற பல்வேறு தமிழ் அறிஞர்களே, கவிஞர்களே, புலவர்களே, உங்கள் அனைவருக்கும் இந்த மாலை நேரத்திலே நன்றியையும் வணக்கத்தையும் தெரிவித்துக் கொள்கிறேன். கலைஞர் அவருடைய புகழ் அஞ்சலியை செலுத்துவதற்கு தகுதியானவர் சிறந்தவர் யார் என்று சொன்னால் அவருடைய அழுகையிலே தெரிகிறது கலைஞர் மீது வைத்திருக்கின்ற பண்பும் பாசமும் பற்றும் என்று நான் அறிவேன். காரணம், அவர் இறந்த நேரத்தில் அவருடைய உடலை பார்க்க வேண்டும் என்பதற்காக நானும் அருமை தமிழ் மாமணி திருவள்ளுவர்களும் அவருடைய சடலத்தை பார்ப்பதற்காக சென்றோம். பல சிரமங்களுக்கு உள்ளாகி அந்த இடர்பாடெல்லாம் கடந்து சென்று அங்கே போய் கலைஞருடைய உடலை தரிசித்தோம். அப்பொழுது பார்த்தவரெல்லாம் பார்வையாளராக வந்து சென்றார்களே தவிர கண்ணீர் விட்டு அழுத ஒரே பெருமகன் நம்முடைய மரியாதைக்குரிய பெருங்கவிக்கோ வ.மு.சி. அவர்கள்தான். அவர்கள் இப்போது கூட கவிதை ஆற்றுகின்ற பொழுது இயற்கையாகவே கண்ணீர் விட்டார். இதுதான் கண்ணீர் அஞ்சலி, இதுதான் கண்ணீர் புகழ், இதுதான் அவர் மீது வைத்திருக்கின்ற ஒரு அருமையான ஒரு பற்று பாசம். தமிழுக்கு ஆற்றுகின்ற யாரானாலும் சரி அவர்களை போற்ற வேண்டும், பாராட்ட வேண்டும், மதிக்க வேண்டும் என்ற ஒரு நல்ல எண்ணம் உடையவர் மரியாதைக்குரிய நம்முடைய ஐயா வ.மு.சி. அவர்கள். இந்த நிகழ்ச்சியிலே பங்கு கொண்டிருக்கின்ற அனைவருமே சிறப்பான கவிதைகளை பாடி மகிழ்ந்தார்கள். கலைஞருக்கு அஞ்சலி செலுத்தினார்கள், புகழஞ்சலி செலுத்தினார்கள். 14 வருடத்திலே எழுதுகோலை பிடித்த கலைஞர் அவர்கள் 97 அகவை முடிகின்ற வரை அந்த எழுதுகோலை கீழே வைக்கவில்லை என்று சொன்னார்கள். எல்லா நிகழ்வுகளையும் சென்னை தமிழகத்தில் இருக்கின்ற தமிழ் மக்களுக்கு எல்லா சிறப்புகளையும் செய்த பெருமகனார். தமிழுக்கு ஆற்றிய தொண்டு அவர் போல் ஆற்ற இனி யார் உளரோ என்று அச்சப்படுகின்ற வகையில் அவர்கள் செய்திருக்கிறார்கள். அவருக்கு உண்மையிலேயே நாம் தமிழர்களால் கவிஞர்கள் எல்லாம் புகழஞ்சி செலுத்துவதற்கு நாம் சால சிறந்தது. 2 ஆண்டுகள் கடந்து விட்டதே என்று பார்க்கிற போது நேற்றுதான் அவர் இறந்தார் என்ற நிகழ்வு நமக்கு ஏற்படுகிறது. ஆனாலும் அவர் மறைந்தது நாம் தமிழர்களெல்லாம் அவரை இழந்து வாடுகின்ற ஒரு பெரும் குற்றத்திற்கு ஆளாக இருக்கிறோம். அவர் இருந்திருந்தால் இப்பொழுது இருக்கின்ற சூழ்நிலை, இப்பொழுது இருக்கின்ற இந்த இடர்பாடுகள் அத்தனையுமே களையப்பட்டிருக்கும். அவர் இந்த தமிழுக்காக ஆற்றிய தொண்டுகள் பல என்று புகழஞ்சி செலுத்திய கவிஞர் பெருமக்கள், புலவர்கள், நம்முடைய கவிஞர்கள் இதில் கலந்து கொண்ட அனைவருக்குமே நம்முடைய தமிழ் இயலன் அவர்கள் சார்பிலையும் தமிழ் முல்லை அவர்களுடைய சார்பிலையும்
தமிழ் பணிச்செம்மல் திருவள்ளுவர் அவருடைய சார்பிலையும் ஐயா நம்முடைய மாமுசே அவருடைய சார்பிலையும் மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி நன்றி நன்றி, வணக்கம். திவாகரன் அவர்களின் நன்றிக்கு நன்றி. இதை மிக சிறந்த முறையிலே நமது காணொளியின் மூலமாக தமிழியலன் அவர்கள் இந்திய ஆட்சிப்படி பணியிலே தமிழருக்கு ஓங்கிய உரிய இடம் கிடைக்க வேண்டும் என்று அல்லும் பகலும் உழைத்து வரக்கூடிய தமிழுக்கு ஒரு வரமாக கிடைத்த ஒரு மனிதநேயர் நமது தமிழியலன் அவர்களுக்கும் அவர்கள் குடும்பத்தினர் தமிழ் முல்லை அம்மையார் திருமதி தமிழியலன் அவருடைய மகன் அனைவருக்கும் தங்களுடைய தொண்டுக்காகவே வாழ்கின்ற ஒரு குடும்பம் தமிழியலுடைய குடும்பம் என்று சொன்னால் அது மிகையாகாது. அவர்களோடு ஒருங்கிணைந்து பன்னாட்டு தமிழுடைய இயக்குனர் அவர் செய்யக்கூடிய வீரியமிக்க பல பணிகளிலே இன்றைக்கு அவர் செய்த பணி ஒரு உச்சகட்டமான நல்ல பணி. கலைஞர் இருந்தால் இப்படி கவியரங்கம் தான் அவருக்கு உண்மையான ஒரு அஞ்சலியாக கருதுவார். இந்த உண்மையான அஞ்சலியை தமிழியலும் கவிமுரசும் செய்திருக்கிறார்கள். அவர்களுக்கு கலைஞர் அன்பு வாழ்த்துக்கள் என்று உரித்து என்று கூறி விடைபெறுகிறேன். வணக்கம். நண்பர்களே, கலைஞருடைய இரண்டாம் ஆண்டு நினைவஞ்சலி கவிதையாக வாமுசே அவர்களுடைய தலைமையில் திருவள்ளுவர் அவருடைய ஒருங்கிணைப்பில் நடைபெற்ற கவியரங்கம் நிறைவுக்கு வருகிறது. பன்னாட்டு தமிழ் உறவு மன்ற பொறுப்பாளர்கள் சார்பாக நன்றியை கூறி இந்த நிகழ்ச்சியை நிறைவு செய்கிறோம். மீண்டும் புதிய இலக்கிய நிகழ்வுகளிலே புதிய பொருண்மைகளோடு சந்திப்போம். கவிதை பாடிய அனைவருக்கும் வரவேற்புரை வழங்கிய ஐயா திருவள்ளுவர், ஐயா நன்றியுரை வழங்கிய திவாகரன் உள்ளிட்ட பார்வையாளர் பெருமக்கள் பலரும் இருக்கிறார்கள். அம்மா வாசுகி கண்ணப்பன் அவர்கள் நம்முடைய தொடக்கத்திலிருந்து வாழ்த்துக்களை பதிவு செய்து கொண்டிருந்தார்கள். கௌரி பாபு அவர்கள் சுவிட்சர்லாந்திலிருந்து வந்திருந்தார்கள். கல்வெட்டியல் ஆய்வில் பிள்ளை அவர்கள் வந்திருந்தார்கள். நம்முடைய கலந்துரையாடல் குழுவை சேர்ந்த பல நண்பர்கள், கார்த்திகா கவின்குமார், புனித ஜோதி, பீட்டர் ராசன் ஐயா போன்ற பல நண்பர்களை நாம் இங்கே பார்க்கிறோம். விழுப்புரத்துல இருந்து கலியன் அவர்கள் வந்திருந்தாங்க. தீபா மணிசேகர், நிலவு முத்துகிருஷ்ணன், அகிம்சிகா உள்ளிட்ட அனைவருக்கும் நாம் நன்றியை சொல்லி நிகழ்ச்சியை நிறைவு செய்கிறோம். ஐயா திருவள்ளுவர் ஐயா முடிச்சுக்கிட்டுமாங்கய்யா? திருவள்ளுவர் ஐயா, அம்மா வாசி கண்ணப்பனம்மா ரொம்ப மகிழ்ச்சிங்கம்மா, நன்றி. எல்லாருக்கும் வாழ்த்துக்கள் பதிவு பண்ணிருந்தீங்கம்மா, ரொம்ப நன்றி. அருமையான தமிழ் பணி நீங்க பண்றது. பாராட்டுகள். திருவள்ளுவர் ஐயாவுடைய ஒருங்கிணைப்பு தான். நன்றி நண்பர்களே. வாமுசே ஐயா அவர்களுக்கு மீண்டும் ஒரு முறை நமது வணக்கங்களை சொல்லி நிகழ்ச்சியை நிறைவு செய்கிறோம். புதிய செய்திகளோடு புதிய சிந்தனைகளோடு வேறு அரங்குகளில் நாம் தொடர்ந்து சந்திப்போம்.